என்ன இல்ல பார்த்துட்டு மாதாஜி, ஹரே உங்களை கிருஷ்ணா. நான் தான் சொல்றேன். அதான் கைன் ஹரே மாதாஜின்னு கிருஷ்ணா, வச்சுட்டேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. பிரணத்தி எடுத்துள்ளோம் முதல்ல. இன்னைக்கு பாமணி மத்த ஹரே கிருஷ்ணமா, ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன பாமணி மத்தாஜி எடுக்க போறேன்னு சொன்னீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. லீலாவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பாமணி மத்தாஜி ரெடியா இருக்கீங்களா? எடுக்கிறதுக்குள்ள வேற யார்கிட்டயா சொல்லுங்க. ரெடியா இருக்கேன் மாதாஜி. ஓகே, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஏதாவது சொல்றேன். வணக்கம்லாம் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஹரே கிருஷ்ணா, எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வந்து L3 கிளாஸ். L3 கிளாஸ்னா என்னது? லெவல் 3. அப்போ 3 பேர் தான் இருப்பாங்க. அது வந்து மூணாவது நிலைக்கு போயாச்சு நம்ம. இதுல வந்து நம்ம வந்து ஈஷோபனிஷத் முடிச்சுட்டு இப்ப வந்து நெக்டர் ஆஃப் இன்சைடரிஸ் உபதேசாமிருதம் அது படிச்சுட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து 5வது முடிக்க போகும். ஜஸ்ட் நம்ம இப்ப பிராணத்தை ஆரம்பிக்கலாம். பாமினி மாதாஜி, நீங்க ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானந்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சசுரு உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹிம் ததாதிஸ்வ மதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹே ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம்ச ஸ்ரீரூபம் சாத்வஜாதம் சககண ரகுநாதாம் இதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तब्द कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. படிங்க மாதாஜி. वाचकल्पतरुष्य च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर विषे नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय ततालिये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. करोति वाचालं पांगुं लघयते यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानंद माधवं श्री चैतन्य ईश्वरं. नम पंकज नाभाय नम पंकज मालिने नम पंकज नेत्राय नमस्ते पंकजंकरये. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमो विष्णुपादाय. சொல்லுங்க மாதாஜி. நம ஓம் விஷ்ணுபாதாய. பேப்பர் வச்சு மாத்தணும். நம ஓம் விஷ்ணுபாதாய कृष्ण पृष्ठे पूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी वासचार्य देशतारिणी. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरये. शृण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः अत्यन्तः स्तोतः अभद्राणि विधिनोति सुहृत् सता नष्टप्रयेष्वपत्रेषु नित्यं भागवत सेवाय भगवती उत्तम श्लोके भक्ति भवति नैष्टिक्ये. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावरं भक्तादिं नमामि भक्त सत्यम. जय श्री कृष्ण चैतन्य प्रभु
नित्यानंद श्री अद्वैत कदाधार श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी। கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இன்னும் एक போயிடலாம். கிருஷ்ணா. ஓகே ஓகே. இங்க போயிடலாம். இது இல்லையே. ஓப்பன் பண்ணேன், எங்க போச்சு? ஒரே ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தேன், எங்கதான் போச்சு தெரியல. திரும்பி ஓப்பன் பண்ணு. No document. I don't know. It got closed. Okay, Hare Krishna. Yes, good. நம்ம முடிச்சுடலாம். அஞ்சாவது ஸ்லோகம். Yes. வாச்சோ வேகம் மனசः क्रोध வேகம் ஜிஹ்வா வேகம் உதரோபஸ்த வேகம் ஏதான் வேகான் யோ விஷஹேத தீரः சர்வாம் அபி மாம் பிருத்திவீம் சசிஷ்யாத். பாமினி மாதாஜி, லீலாவதி மாதாஜி, பத்மா மாதாஜி, ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படி. हरे कृष्ण माता जी। हाँ। वाचो वेगम मनस क्रोध वेगम जिह्वे वेगम उदरोपस्थ वेगम एतान् वेगान् यो विषयेरतीरः सर्वामभिमां पृथिवीं सशिष्यात्। हरे कृष्ण माता जी। वाचो वेगं मनसः क्रोधवेगं जिह्वा वेगं उदरोपस्थवेगं एतान् वेगान् यो विषहेद धीरः सर्वाम् अभिमां प्रदीपीं सशिष्यात्. हरे कृष्ण माताजी। वासो वेहं मनसः क्रोधवेहं जिह्वावेहं उदरोपस्थवेहं एतान् वेहान् यो विषहेत धीरः सर्वामभिमां पृथ्वीं सशिष्यात्. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माता जी। वासो वेगं मनस क्रोधो वेगं जिह्वा वेगं उदरो बस्त वेगं एतान् वेगान् यो विषयेत धीर एव सर्वमभिमां पृथिवीं सशिष्यात्. हरे कृष्ण माता जी। வாச்சோ, நாட் வாசோ கிடையாது. வாச்சோ வச்சனம் சொல்றோம் இல்லையா நம்ம. வசனமா நம்ம தமிழ்ல வசனம் சொல்றதுனாலதான் எல்லாருக்கும் இது வந்து சோன்னு தான் வருது வாயில. வாசோ கிடையாது, வாச்சோ. வச்சனம் அந்த என்ன சொல்லுவாங்க, வாயால சொல்ற வார்த்தைகள். சோ பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தியுள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை இருக்கும் தகுதி வாய்ந்தவர் ஆவார். பிகம்ஸ் கிரேட். மகாத்மா மாதிரி கிரேட் ஆயிடுச்சுன்னா அவன் என்னது, அவன் சீடர்களை உருவாக்கலாம். அத்தியாகார பிரயாசஸ்ச பிரஜல்போ நியமாக்ரஹ ஜனசங்கஸ்ச லௌல்யம் ச ஷட்பிர் பக்திர் வினஷ்யதி. பாமினி மாதாஜி. हरे कृष्ण माता जी। अत्याहार प्रयासश्च प्रजल्पो नियमः जनसंघश्च सौलौल्यं षड्भिर्भक्ति विनश्यति। हरे कृष्ण माता जी। लीलावती माताजी படிங்க. हरे कृष्णा लीलावती माताजी. नेट प्रॉब्लम लीलावती माताजी. वॉइस ब्रेक नेट प्रॉब्लम. पद्मा माताजी நீங்க படிங்க. लीलावती माताजी. अद्याहारः प्रयासश्च प्रजल्पो नियमाग्रहः जनसंगश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति. हरे कृष्णा माताजी। लीलावती माताजी உங்களோட கேட்கவே இல்ல. नेट टोटली डाउन. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. श्रीलक्ष्मी माताजी படிச்சு. अत्याहार प्रयासश्च प्रयासश्च
இல்ல மாதாஜி, லீலாவதி மாதாஜி படிக்கிறாங்களான்னு கேக்குறேன். சொல்லலையே லீலாவதி மாதாஜி இருக்கேடா? உங்களுக்கு நெட் ப்ராப்ளம், உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்புறம் நீங்க படிங்க. அத்தியாஹார பிரயாச பர்ஜல்போ நியாமக்ரஹ ஜனசங்கர்ஷ லௌல்யம் ஷட்பிர்பக்தி வினஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க, ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. अत्याहार प्रयासश्च प्रजल्पो नियमाग्रह जनसङ्गश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति. हरे இதை படிச்சிருக்கோம். வாச்சோ வேகம், वासो वेगं मनसो क्रोध वेगं जिह्वा वेगं उदरोपस्थ वेगं एतान् वेगान् यो विषेद धीरः सर्वाम् अभीमां पृथिवीं च शिष्यात्. ஹரே கிருஷ்ணா. வந்துட்டாங்களா? வரல இல்லையா? ஓகே. சோ இதோட என்ன செகண்டோட மீனிங் பார்க்கணுமே. சோ ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அத்தியாரதான் படிச்சோம். கரெக்ட். ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அளவிற்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் பொழுது அவனது பக்தி தொண்டு அழிந்து விடும். வினஷ்யதி, விநாசமாகும். நம்ம விநாசம்னு சொல்றோம் இல்லையா? வினஷ்யதி பக்திர் ஷட்பிர் 6 விதமான அந்த மாதிரி இது இருக்கு பாயிண்ட்ஸ். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளோட பக்தி எல்லாம் அழிந்து விடும். சோ என்னது? அவனது பக்தி தொண்டு அழிந்து விடுகிறது. தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல், அப்புறம் கிடைத்ததற்கு அரிய பொரு பௌதிக வஸ்துக்களை அடைவதற்கு பெரும் முயற்சி செய்தல், 3வது பௌதிக விஷயங்களை பேசுதல், 4வது சாஸ்திர விதிகளின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுவது அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல். சாஸ்திரம் கொடுத்திருக்கா இல்ல தெரியாது, பட் ஐ வில் ஃபாலோ, அப்படி அந்த மாதிரி பண்றவங்க. அப்புறம் என்னது? கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோட சங்கம் கொள்ளுதல். 6வது பௌதிக சாதனைகளின் மேல் பேராசை கொள்ளுதல். இதெல்லாம் நம்ம திரும்பி திரும்பி தான் படிக்கணும். இந்த 6 நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, இருந்தா நமக்கு பக்தி வராது. லீலாவதி மாதாஜி வந்துட்டா? நெட் சரியா எடுத்தா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, கேக்குதுங்களா? இப்ப கேக்குறது. படிங்க, இப்ப படிங்க. அத்தியாஹார பிரயாசச்ச பிரஜல்போ நியமாக்ரஹ ஜன சங்கல்ஷ லௌல்யம் ச ஷட்பிர் பக்திர் வினஷ்யதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. இப்ப 3வது போலாம். உற்சாஹா நிச்சயா தைர்யாத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தேஹே ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. மாதாஜி படிங்க. பாமினி மாதாஜி. हरे कृष्ण माताजी। उत्साह निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संगत्यागात् सदो वृत्ते षड्भिर्भक्ति प्रसिद्ध्यति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. लीलावती माताजी படிங்க. உற்சாஹா நிச்சயாத் தைர்யாத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தேஹே ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. उत्साह निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संगत्यागात् सतो वृत्तेः षड्भिर्भक्ति प्रसिद्ध्यति. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. श्रीलक्ष्मी माताजी படிங்க. हरे कृष्ण माताजी। उत्साहः निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संगत्यागात् सतो वृत्ते षड्भिर्भक्ति प्रसिद्ध्यति. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. उत्साहान्निशयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्तनात् संगत्यागात् सदो वृत्तेः षड्भिर्भक्ति प्रसिद्ध्यति. 6 விதமான இத பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அது பண்ணினா என்ன ஆகும்? பக்தி நல்லா வளரும். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? பக்தி அழிந்து விடும். இது பக்தி பெருகும். என்னெல்லாம் பண்ணலாம்? தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. 1, உற்சாகத்துடன் இருத்தல், எப்பவும் ஹாப்பி அண்ட் நல்ல மூட்ல இருக்கிறது. 2வது நம்பிக்கையுடன் முயலுதல், ட்ரை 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 டில் யூ சக்சீட். பொறுமையுடன் இருத்தல், புல்லை விட பணிவாகவும் மரத்தை போல என்னது பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள்ளணும். சோ அந்த மாதிரி பொறுமை நமக்கு வேணும். அப்புறம் 4வது இது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவில் கொள்ளுதல் முதலிய அதெல்லாம் ஜபத்திலே இந்த 3 வந்துடும். நம்ம ஜபம் பண்ணாலே போதும். நல்ல கான்சென்ட்ரேஷனோட ஜபம் பண்ணும்போது எனக்கு கண்ணை மூடின்னு. அப்போ கண் அட்லீஸ்ட் நத்திங் யூ கேன் சி. அந்த ஒரு பாட்டு நம்ம we can take care. What about காது? மனசை நல்லா லைக்கும் போது காதும் அதுல போயிடும். அப்ப நம்ம என்ன சொல்றோமோ
வாயால் என்ன சொல்றோமோ அதுதான் காது கேட்கும். அப்போ மனசு வந்து கிருஷ்ணன் தோணும் தோணும். எவ்வளவு நேரம் தோணலாம் தெரியாது, அப்படியே போயிடும். அது அப்புறம் லாய்டர் பண்ண போயிடும். அது கண்ணை வேற திறந்து வச்சோன்னா கேட்கவே வேண்டாம். ரொம்ப ஈஸியா மந்திரமே வந்து தப்பு தப்பாலாம் வரும். அதனால யூ ஷுட் பி கான்சென்ட்ரேட். கட்டுப்பாடு விதிமுறைகளுக்கு ஏற்ப செயற்படுதல். அந்த மாதிரி கட்டுப்பாடு வந்து நம்ம வந்து அதுக்கு எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து ஏற்றுண்டு பண்ணணும். அப்புறம் பக்தர் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல். மோஸ்ட்லி பக்தர் அல்லாதவர். ஆனா அவ சொல்லுவா, பக்தர் தான், நான் கோயிலுக்கு அவ்வளவு டைம் போனேன், அந்த நதியில குளிச்சேன், அந்த இதுக்கு போனேன், அங்கெல்லாம் அதெல்லாம் 58 டைம் நான் ஐயப்பா மலைக்கு போனேன். எல்லாம் ஒரு கணக்கு வைக்கிறதுக்கு தான். நான் அந்த என்னது திவ்ய கஷேத்திரம் எல்லாம் போனேன். போறதை பத்தி தப்பில்லை, பட் அது பெருமையா சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கூடாது. இன்னும் எவ்வளவோ இருக்கு, நம்ம பார்க்காதது இன்னும் எவ்வளவோ ஸ்தலங்கள் இருக்கு. நம்ம இந்தியா வந்து இப்ப ரொம்ப புண்ணிய பூமி. அப்ப நம்ம பார்த்தோம் சொல்றதை விட எவ்வளவு இதை பார்க்கல நம்ம. சரி பார்த்தா என்ன, இப்போ பார்த்தோம்னா முக்கு போட்டு எல்லாம் பண்ணணும். இப்ப அந்த இதுக்கு போயிட்டு வந்தாங்களே, என்னது மகாகும்பல போயிட்டு வந்துட்டு என்ன பெருமை. அப்புறம் வேற ஒரு வீடியோ வந்தது, அம்மா அப்பாவோட காலு வந்து இதுல டப்புல வச்சு அதுல அதுல தண்ணி எல்லாம் நிறைச்சு அது தலையில விட்டுக்கிறாங்க. ஒரு நார்த் இந்தியன் தான், ஒரு என்ன தெரியல, நார்த் இந்தியன் அந்த ஃபேமிலி இருந்த ரொம்ப ஏழை ஃபேமிலி. அந்த அம்மா அப்பா வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அது எவ்வளவு அழகா இருக்கு. அதுதான் கங்கா ஜமுனா எல்லாம் அம்மா அப்பாவோட காலில் இருக்கிறது அந்த தண்ணி. அந்த மாதிரி நம்ம வந்து நினைச்சுக்கலாம். அந்த மகாகும்பல போயிட்டு தான் என்னது தக்கா முக்கியமாங்க ஹிந்தியில என்னது நெரிசல்ல போய் அதுல நல்லதுதான், போகக்கூடாதுன்னு கிடையாது. ஆனா அதே டைம்ல இவ்வளவு மக்களும் போய் பண்ண நம்மளால எல்லாம் அப்படி என்னது எறும்பு மாதிரி நசிச்சு போட்டுடுவாரு நம்மள. பி கேர்ஃபுல். சோ அதனால என்னது பக்தர் அல்லாத பக்தின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா, அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பிகாஸ் there are different ways of பக்தி பண்ண. அவங்களுக்கு தோன்றது அதுதான் நல்ல பக்தி. இப்போ இது என்னது அங்க பிரதட்சணம் பண்றாங்க, அவங்களுக்கு அதுதான் பக்தி தோன்றது. இவங்க என்ன வெறும் இப்படி பண்ணி நமஸ்காரம் பண்றாங்க, இதெல்லாம் பக்தியான. நான் அந்த வேலு குத்தினேன், தேர் இழுத்தேன், முதுகுல அந்த கொக்கி போட்டு தேர், இதுதான் பக்தின்னு அவனுக்கு தோணுமா இருக்கும். பட் எங்க ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்குன்னு பார்க்கணும். கொடுத்துருக்கா, அது கொடுத்துருக்குன்னா எஸ் ஓகே. அப்புறம் என்னது, அந்த மாதிரி பக்தர் இல்லாதவரின் சங்கத்தை கைவிடுதல். அப்புறம் முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். நமக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. we are so lucky நம்ம இந்தியால இருக்கிறதுனால நிறைய நமக்கு வந்து அவங்க நடந்து போன இடம் பார்க்கலாம், அவங்க இருந்த வீடை பார்க்கலாம். ஒரு எஸ்பெஷலி நம்ம சவுத் இந்தியால இவ்வளவு இருக்கு, நிறைய இருக்கும். அந்த பெரிய பெரிய என்ன பேர்லாம் எனக்கு தெரிய, ஆழ்வார்கள் அது மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய இன்ஸ்டன்சஸ் இருக்கு. அப்ப நமக்கு ஈஸியா நம்ம வந்து we can pick up. அப்ப முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சு உடைகளை பின்பற்றுதல். அப்புறம் இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. 4வது, இப்ப நம்ம 4 முடிஞ்சு 5ல இருக்கோம் இல்லையா. ததாதி பிரதிகிருண்ணாதி குஹ்யம் ஆக்யாதி பிரிச்சதி புங்க்தே போஜயதே சைவ ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம். பாமணி மாதாஜி. हरे कृष्ण माताजी. तदादि प्रतिगृह्णाति गुह्यम् आज्ञाति पृच्छति पुंगते भोजयते सैव षट्विधं प्रीति लक्षणम्. புங்க்தே சொல்லுங்க மாதாஜி, புங்கத்தே சொல்லுங்க மாதாஜி. கேட்கறதா நான் பேசுறது? புங்க்தே புங்கத்தே இல்ல, புங்க்தே புங்க்தே भोजयते सैव षट्विधं प्रीति लक्षणम्. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. प्रतिगृह्णाति गुह्यम् आख्याति पृच्छति भुङ्क्ते भोजयते चैव षट्विधं प्रीतिलक्षणम्. हरे कृष्ण माताजी. तदादि प्रतिगृह्णाति गुह्यम् आख्याति पृच्छति पुङ्क्ते भोजयते चैव षड्विधं प्रीतिलक्षणम्. हरे कृष्ण माताजी. तदादि प्रतिगृह्णाति गुह्यम् आख्याति पृच्छति. மாதாஜி கிருஷ்ணா கிடையாது, அது கிருண்ணாதி. प्रतिगृह्णाति கிருஷ்ண இல்ல, கிருஷ்ணா கிடையாது, அது கிருஹ்ணாதி. तदादि प्रतिगृह्णाति गुह्यम् आख्याति पृच्छति कुरुते भोजयते सैव षट्विधं प्रीतिलक्षणम्. எல்லாரும் டியூன் வர ஆரம்பிச்சு. எஸ் மாதாஜி. இங்க இந்த இப்ப கீதான்னு போட்டாங்க. நான் பாடி பார்க்கவா மேடம்? ஸ்லோகம் கீதா மாதாஜி வந்து வந்திருக்கேன் மாதாஜி, இப்பதான் வந்தேன். அப்படியா? நான் அப்போ எங்க ஸ்ரீ நீங்களும் பாடலாம், ஒரு நிமிஷம் இருங்க. எங்க ஸ்ரீதேவி மாதாஜி. அச்சா உங்களுக்கு 7 மணி ஆயிடுதா? எப்படி தெரியும்? இந்த நானும் பிராக்டிஸ் பண்றேன். தாராளமா பண்ணலாம். இல்ல உங்களுக்கு இந்த லிங்க் எப்படி கிடைச்சது? உங்களோட இதுல எடுத்தேன். உங்க எனக்கு அனுப்பியிருந்தீங்க நீங்க எனக்கு.
எதுக்கு எனக்கு அனுப்பியிருந்தேன்? இந்த லிங்க் அனுப்பியிருந்தீங்க எனக்கு. அது மீட்டிங் அனுப்பியிருப்பேனா? அதுல இருந்தா மேடம் இப்ப எடுத்தேன். அதுல இருந்து கண்டுபிடிச்சு போடு. 7 மணின்னு போட்டிருக்கோம் அதுல. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம எங்க ஸ்டூடெண்ட்ஸ் முடிக்கட்டும், அப்புறம் நீங்களும் பண்ணுங்க. ஸ்ரீதேவி மாதா. ததாதி பிரதிகிருஹ்ணாதி முக்கியம் ஆக்யாதி பிரச்சதி புங்க்தே போஜயதே சைவ ஷட்விதம் பிரீதி லட்சணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வந்துட்டேன். சுதந்திர தேவி. படிங்க படிங்க. ததாதி பிரதிகிருஹ்ணாதி ததாதி ததாதி கொடுக்கறது. ததாதி பிரதிகிருஹ்ணாதி குஹ்யம் ஆக்யாதி பிரச்சதி புங்க்தே போஜயதே சைவ ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம். லீவ் இல்லையா மாதாஜி? சுதந்திர தேவி மாதாஜி நேத்து என்னமோ ரொம்ப உடம்பு முடியல, என்னமோ ரொம்ப டயர்டா இருந்த மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஃபீவரிஷா இருந்த மாதிரி இருந்ததுன்னு கம்முன்னு படுத்துட்டேன் மாதாஜி, டேப்லெட் போட்டு. ஓகே, இப்ப படிங்க. எங்க மாதாஜி? கீதா சுரேஷ் மாதாஜி படிங்க. ததாதி பிரதிகிரகணாதி குஹ்யம் ஆக்யாதி பிரஷ்யதி புக்தே போஜயதே சைவ ஷட்விதம் பிரீதி லட்சணம். போல் வெரி நைஸ். நீங்க லெவல் 1ல இருந்து இப்ப லெவல் 3க்கு இது பண்ணிட்டாள், ஜம்ப் பண்ணி விட்டாள். ஹரே கிருஷ்ணா. அப்ப இதோட மீனிங் வெகுமதிகளை தானமாக கொடுத்தல். அந்த தானம் அளிக்கப்படும். இல்ல நான் தான் படிப்பேன். கீதா மாதாஜி எல்லாரும் குவைட். கீதா மாதாஜி மியூட். அப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே படிப்பேன், எல்லாரும் மியூட்ல இருங்க. வெகுமதிகளை தானமாக கொடுக்கும் வேணும். அதே போல யாரோ கொடுத்தா நம்ம வாங்கிக்கோங்க. தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல். அதுல பேரம், இது என்ன கொடுத்துருக்காங்க, சில பேர் அந்த மாதிரி நினைப்போம். இது என்ன ஒரு சின்ன ஏதோ ஒரு சம்திங் தே கிவ், ஐ டோன்ட் வாண்ட் இட், அந்த மாதிரிலாம் நினைக்க கூடாது. அவங்களோட எண்ணம் எப்படி, நல்ல ஒரு பொருளை வாங்கி பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதை we have to honor that gift. ஸோ தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல். மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல். நம்ம மனசார பகவானை பத்தி தான், வீட்டு விஷயம் எல்லாம் பேசுறது இல்ல. மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல், மனசுல உள்ள பாரத்தை இறக்குறா போல. நம்பிக்கையுடன் விசாரித்தல், அவங்க சொல்றதையும் நம்ம கேட்டுக்கணும். பிரசாதம் ஏற்றல், அவங்க யாரோ பிரசாதம் நம்ம கொடுத்தா அதை ஏத்துக்கணும். அதே போல மற்றும் பிரசாதம் அளித்தல். நம்ம வீட்டுல என்னெல்லாம் பண்ணிருக்கோமோ அது பிரசாதம் தானே. நம்ம எல்லாம் டெய்லி என்ன பண்றோமோ அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி தான் நம்ம சாப்பிடணும். அதுவும் நம்ம நெய்பர்ஸ் வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கணும். ஆகவே பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்களாகும். பிரீத்தி லட்சணம். அப்படி பிரீத்தினா என்னது, அன்பு. 5வது இதுக்கு இருக்கும். இதுக்கே போயிடலாம் இல்லையா? ஸ்டாப் ஷேர் அண்ட் ஓகே போயிடலாம், சாப்டருக்கு போயிடலாம். கிருஷ்ணா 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 ஹரே ராம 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 ஹரே. கொஞ்சம் முன்னாடி என்ன படிச்சிருந்தாரு ஒரு வாட்டி பார்த்தோம். ஐரோப்பிய மனிதர்கள்ல இப்ப நம்ம லாஸ்ட் இதுல என்ன இருந்தோம், இந்த அந்த ஸ்லோகம் படிச்சோம். ஸ்லோகம் படிச்சா நம்ம புரிஞ்சுப்பேன். நிறைய முடிச்சோம். 5வது. எஸ். கிருஷ்ணேதி யஸ்ய கிரிதம் மனசாத்ரியேத தீக்ஷாசி சேத் பிரணதிபிஷ்ச பஜந்தமீஷம் சுஷ்ரூஷயா பஜன விஜ்ஞம் அனன்யமன்ய நிந்தாதிசூன்ய ஹிருதமீப்சித சங்கலப்த்யா. இதுல என்ன கொடுத்திருக்கானாக்கா, பக்தர்களை பற்றி ஒரு டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. யாரு நல்ல பக்தர், தட் இஸ் கனிஷ்ட அதிகாரி, ரொம்ப லோ, நம்மள மாதிரி வச்சுக்கலாம். நம்ம அவ்வளவு மோசமா இல்ல. அதுல நிறைய கேட்டகரி இருக்கும். அவங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதோ ஆச்சாரியா சொல்லியிருக்கா, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் என்னது, கோவில்ல தான் கடவுள் இருக்கார், வீட்டுல எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம். நாங்க பிரசாதம்னா கோயில கொடுக்கறது தான் பிரசாதம், கோயில்ல நம்ம விளக்கேத்தினாதான் விளக்கேத்தல், வீட்டுல எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பக்தினா, கோவில் தான் கடவுள், கோயில்ல இருக்கிறது தான் கடவுள். அது கனிஷ்ட அதிகாரி சொல்றோம். அப்புறம் நடு என்னது, மிடில் போர்ஷன்ல எப்படி, எஸ் அவன் எல்லாம் பண்ணுவோம், பக்தி பண்ணுவோம், ஆச்சாரியர் சொன்னதெல்லாம் கேட்டு எல்லாம் பண்ணுவோம். எவ்வளவு பண்ணுமோ அவ்வளவு பண்ணிட்டு விட்டுருவோம், அவனுக்கு பக்தி இருக்கு. அப்புறம் 3வது கேட்டகரி ரொம்ப உயர்ந்த நிலை, எந்த நேரமும் பகவானோட சிந்தனையோட அவன் பண்றான். அது பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், இந்த கிருஷ்ணவர்த்தி. அப்புறம் ஜாதி இனம் இதெல்லாம் கிடையாது. இப்ப இஸ்கான் இஸ் டூயிங் தட் ஒன்லி. இஸ்கான்ல நம்ம என்ன பண்றோம்னாக்கா, யாரெல்லாம் வராங்களோ கிருஷ்ண பக்தியோட வரும்போது அவங்க எல்லாருமே வைஷ்ணவர்கள். அவங்க எந்த குலத்துல இருந்து வந்திருக்காங்க, என்ன நிறம் இருக்காங்க, ஹைட் இருக்கா, வெயிட் இருக்கா, வெள்ளக்காரனா, நீக்ரோவா எல்லாம் பார்க்கவே மாட்டான்.
சோ அதனால யாரு வந்தாலும் எஸ், நீ உங்களுக்கு கிருஷ்ண பக்தி பண்ணணுமா வாங்க. நீங்க எல்லாருமே எவ்ரிபடி வில் பி ஈக்குவல். யாரு பெரியவங்க இல்ல சின்னவங்க இல்ல. சோ அவங்க எல்லாரும். அப்புறம் வந்து சில பேர் வந்து மந்திரம் எல்லாம் பண்ணுவாங்க. காலையில மகா மந்திரம் எல்லாம் ஜபம் பண்ணுவாங்க, மங்களாரத்தி எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் பாகவதம் அட்டெண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் அப்புறம் சில கெட்ட பழக்கம் எல்லாம் இருக்கும். ஏதோ கள்ளு குடிக்கிறோ, பெண் சகாசமோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களையும் நம்ம நிராகரிக்கிறோம்னா அவனை வந்து துச்சமா நினைக்க கூடாது. அவனும் ஒரு பக்தன் தான். ஆனா அவன் வந்து இந்த மாதிரி அவன் பக்தியில இருக்கிறதுனால கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து முன்னுக்கு வருவோம். அந்த ஒரு நம்பிக்கையில வந்து அவனை வந்து நம்ம சீச்சி போனா அவங்க விட்டு சங்கம் வைக்க வேண்டாம், அவங்க கூடயே இருக்க வேண்டாம். ஆனா அவனை வந்து நீங்கி போ, இந்த இதுல வேண்டாம், அந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அதுவும் நம்ம பார்த்தோம். ஆரம்ப நிலை பக்தர். ஹரே கிருஷ்ணா. ஐரோப்பா அமெரிக்கால ஆமா ஆமா, இல்ல அது படிச்சுட்டோம் நம்ம. இல்ல கீழே இருக்குமே, கம் இயர் மாதாஜி. இங்க அதெல்லாம் முடிச்சுட்டு இங்க வந்துட்டோம். நான் அதை ஏதாவது விட்டு போயிருக்கான்னு இங்க பாத்துட்டு இருக்கேன். வந்து ஐரோப்பா அமெரிக்கா எந்த நாட்டுக்காரனாலும் இருந்தாலும் அவங்க வந்து கிருஷ்ண இயக்கத்துல வந்து கிருஷ்ண பக்தியை ஏத்துக்கிறான்னாக்கா இது வில் பி கால்ட், அவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். பக்தனா நம்ம வந்து இது அவரை வந்து அக்செப்ட் பண்ணணும். அப்புறம் திவ்ய ஞான பெற வேண்டும் என்று ஒருவன் விரும்பும் போதே தீட்சை பெற தகுதி யாருக்கு இருக்குனாக்கா திவ்ய ஞானம், பகவானை பற்றி அறியற புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்கு அவங்க கிட்ட. எல்லாம் கம் வாட்மே நைக்கு வந்து அது புரிஞ்சு நானும் அந்த மாதிரி. சோ அந்த திவ்ய ஞானம் என்பது தத் விஜானம், அதாவது பரமபுருஷரை பற்றிய அறிவு என்று அறியப்படுகிறது. இப்ப அதெல்லாம் பார்த்தோம். பரம சத்தியத்தை பற்றிய திவ்யமான விஷயத்தை கேட்க ஒருவன் ஆவலாக இருக்கும்போது அவனுக்கு தீட்சை அளிக்கப்பட வேண்டும். ஏன்னா வந்து அந்த ஏங்கின் இருக்கான், அவனுக்கு இன்னும் நிறைய பகவானுடைய இதெல்லாம் கேட்கறதுக்கு விருப்பம் இருக்கு, அதை ஃபாலோ பண்றதுக்கு விருப்பம் இருக்கு. அந்த மாதிரி உள்ளவனுக்கு தீட்சை கொடுக்கலாம். இத்தகையவன் ஒரு ஆன்மீக குருவை தீட்சை பெறுவதற்காக நாட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்துல இது கொடுத்திருக்கு. என்னது, பரம சத்தியத்தை பற்றிய தெய்வீக ஞானத்தை அறிய விரும்பும் ஒருவன் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். எஸ். இப்ப யாரு அகைன் இந்த மாதாஜி படிங்க, பாமினி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படி. ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றாதவன் ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது. நான் ஆன்மீக வாழ்க்கை மேற்கொள்கிறேன் என்று பெருமையாக மற்றவர்களிடம் பறைசாற்றிக் கொள்வதற்காகவும் ஒருவன் ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது. ஒருவன் ஜிஞ்ஞாசு, அதாவது அதிகாரமுள்ள ஆன்மீக குருவிடமிருந்து கற்பதற்கான ஆவலுடன் இருக்க வேண்டும். அவன் கேட்கும் விஷயங்கள் கண்டிப்பாக திவ்ய ஞானத்திற்கு சம்பந்தப்பட்டதாக ஜிக்னாசு ஸ்ரேய உத்தமம் இருக்க வேண்டும். உத்தமம் என்னும் சொல்லானது பௌதிக அறிவிற்கு மேற்பட்ட ஒன்று என்பதை குறிக்கிறது. தம என்றால் ஜட உலகின் இருள் என்று பொருள். உத் என்றால் தெய்வீகமானது என்று பொருள். பொதுவாக மக்கள் பௌதிக விஷயங்களை பற்றி அறிவதிலேயே ஆர்வமுடன் உள்ளனர். ஆனால் எப்பொழுது ஒருவன் இவ்விஷயங்களில் ஆர்வத்தை இழந்து தெய்வீகமான விஷயங்களில் ஆர்வம் செலுத்துகிறானோ அப்பொழுது அவன் தீட்சை பெற தகுதி வாய்ந்தவன் ஆவான். ஒருவர் உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை பெற்று பகவானின் சேவையில் தீவிரமாக ஈடுபடும் பொழுதே அவரை மத்தியம் அதிகாரியாக ஏற்க வேண்டும். ஐ திங்க் போறேன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு வேணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். ஓகே. இப்ப என்னது, ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றாதவன். நம்ம வந்து முன்னுக்கு போனோம்னா என்னது, நமக்கு யாரு கைடு பண்றாங்களோ அவங்க பிளைண்ட் ஃபோல்டடா நம்ம வந்து பிலீவ் பண்ணிட்டு போகணும். அது இல்ல அதுல ஏதோ சந்தேகம், பண்ணணுமா வேண்டாமா பண்ணமா அப்படி அந்த மாதிரி இருந்தனாக்கா நம்ம வந்து நம்மளோட முயற்சி மேல போற ஒரு முயற்சி சரியாகாது. we will not succeed. அப்ப என்னது, கட்டளைகளை பின்பற்றணும். ஏன்னா நம்ம நல்ல கைடு தான் பண்றாங்க அப்படின்னு. அந்த ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றாதவனே ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது. அந்த மாதிரி அவனுக்கு வந்து சந்தேகம் இருக்கு, அதனால தான் ஏத்துக்கலைன்னா அப்ப அவனுக்கு வந்து ஆன்மீக குரு வந்து அவன் சீடரா ஏத்துக்கவும் வேண்டாம், அவனை நிராகரித்துடலாம். நான் ஆன்மீக வாழ்க்கை மேற்கொள்கிறேன் என்று பெருமையாகவும் மற்றவரிடம் பறைசாற்றிக் கொள்வதற்காகவும் ஒருவன் ஆன்மீக குருவை இருக்கக்கூடாது. சில பேர் அதுக்குன்னே தீட்சை வாங்கிப்பான். நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்றேன், எனக்கு தீட்சையெல்லாம் கிடைக்கிறது, லட்டு பேடாலாம் கிடையாது. அதெல்லாம் நமக்குன்னு விதிச்சிருந்தா வரும். அது இஸ்கான் மங்களூர்ல கிடைச்ச உடனே எல்லாருக்கும் ஒரு, நீங்களாம் நேத்திக்கு வந்து வைங்க, உங்களுக்கு எல்லாம் வந்துருக்கலாம். 20 வருஷமா 20 years some people are waiting. பஜன் டீச்சரே சொன்னா 10 வருஷமா 12 வருஷமா நான் வெயிட் பண்றேன், பக்தி சாஸ்திரி முடியல எனக்கு அப்படின்னு. பக்தி சாஸ்திரி முடிச்சிட்டீங்களா, தீட்சை வாங்கிட்டீங்களா? அவங்க வேற எங்கேயோ, அவங்க டைரக்டா பாம்பேல இருந்து பண்ணாங்க. சோ அந்த மாதிரி இது நம்ம இஸ்கான் மங்களூர்ல எப்படின்னா என்என்டி பிரபுஜி நல்லா நம்மள போக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணுங்க. அப்ப நம்ம வந்து ஒரு மாதிரி வழிக்கு கொண்டு வந்துட்டார். பட் இட் இஸ் நாட் சோ ஈஸி டு கெட்.
நம்ம கிடைச்சதுன்னா அதனால ஒரு பெருமையா அடிச்சுக்க வேண்டாம். என்ன இப்ப டிஃபரன்ஸ்? அப்போ நான் பண்ணியிருந்தேன், இப்போ நான் 16 ரவுண்ட் பண்ணணும். அப்போ நான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி இப்பவும் பண்ணேன். அப்போ மங்களார்த்தி எங்களுக்கு எல்லாம் பக்தி சாஸ்திரி ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், எல்லாரும் அதுக்கெல்லாம் மார்க்ஸ் உண்டு, பாயிண்ட் உண்டுன்னு. எனக்கெல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. என்னது மங்களார்த்தி பார்க்கணும். இன்னும் நான் 18 டேஸ் கோர்ஸ் போதே மங்களார்த்தி பார்த்துட்டு இருந்தவரும். இப்ப எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு ரொம்ப டிஃபரன்ஸே கிடையாது. அதான் சொன்னேன், 18 டேஸ் படிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஏகாதசி வரும்போது டீ காஃபி விட்டாச்சு. அப்ப இனிமே விடணும் அது என்ன, இட் இஸ் நாட் தேர் இன் த மைண்ட் அட் ஆல். வெரி ஈஸிலி ஐ கேன் கிவ் அப் திங்ஸ். அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி இருந்துட்டா என்னது, தீட்சை கிடைக்கலைனாலும் ஒரு ப்ராப்ளம் இல்லை. தீட்சை கிடைச்சாப்புல இப்ப என்ன, ஏன்னா ஐ எம் ஆல்ரெடி லிவிங் தட் லைஃப். அந்த மாதிரி. சோ ஒருவன் ஆன்மீக குருவே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மனப்பான்மையில இருக்கிறோம், ஏத்துக்க வேண்டாம். ஒருவன் ஜிக்ஞாசு அப்படின்னா என்னது, ஆர்வமுடன் இருக்க வேண்டும். நான் இன்னும் முன்னுக்கு போனோம், ஆன்மீகத்துல இன்னும் முன்னுக்கு போனோம். அந்த மாதிரி ஒருத்தன் ஆன்மீக குருவை ஒருவன் ஜிக்ஞாசு, அதாவது அதிகாரமுள்ள ஆன்மீக குருவிடமிருந்து கற்பதற்கான ஆவலுடன், அதாவது ஜிக்ஞாசுலாம் ஆவல் தான் இருக்க வேண்டும். எனக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும். அப்ப நான் ஒரு ஆச்சாரியரை தேடி அவர்கிட்ட இருந்து அவர் என்ன சொல்றாரோ நான் கேட்டு அந்த மாதிரி இருப்பேன் அப்படின்னு. அவன் கேட்கும் விஷயங்கள் கண்டிப்பாக திவ்ய ஞானத்துக்கு சம்பந்தப்பட்டதாக ஜிக்ஞாசு ஸ்ரேய உத்தமம். ஜிக்ஞாசு எது பத்தி இருக்கணும், பகவானுடைய லீலைகளை பற்றியோ, பகவான் என்ன நம்ம என்ன ஆன்மீகத்தை உயர்றதுக்குள்ள தகுதி பெறறதுக்குள்ள விஷயங்கள் தான் அவன் கேட்கணும். அந்த மாதிரி இருக்க வேண்டும். உத்தமம் என்று சொல்லானது பௌதிக அளவிற்கு மேற்பட்ட ஒன்று என்பதை குறிக்கிறது. பௌதிக விஷயம் இல்லை, அதை பற்றி மேல அறிவிற்கும் மேம்பட்ட. தம என்றால் ஜட உலகின் இருள் என்று புரிகிறது. ஏன் உத்தமம், உத்தமத்துக்கு அது சொல்றா. உத்தமம் என்று சொல்லானது பௌதிக அளவுக்கு மேற்படுது. தம என்றால் ஜட உலகின் இருள் என்று பொருள். என்றால் தெய்வீகமானது. உத்தமம் அப்படி சொல்றாங்க இல்லையா. தமனா மெட்டீரியல் திங்ஸ். உத்தம அப்படின்னா என்னது, அதையும் தாண்டி மேல அப்படின்னா என்னது, பகவானை அடையறதுக்குள்ள அந்த விஷயங்களை பற்றி உள்ள ஆவல் இருக்க வேண்டும். என்றால் தெய்வீகமானது என்று பொருள். பொதுவாக மக்கள் பௌதிக விஷயங்களை பற்றி அறிவதிலேயே ஆர்வமுடன் உள்ளனர். என்னாச்சு, அந்த பிலிம் எல்லாம் ரிலீஸ் ஆச்சா, அது எவ்வளவு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் ஆச்சா, இது நிறைய மூவி பைத்தியக்காரங்க இருப்பாங்க, அவங்க அதை பத்தி பேசுவாங்க. கிரிக்கெட் பைத்தியக்காரன் எந்த நேரமும் என்ன ஸ்கோர், என்ன ஏது ஸ்கோர், ஐயோன்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் என்ன இருக்கு, அந்த மாதிரி இப்ப என்ன மாசம் நடக்குது, மாசி வந்துட்டு ஆடி இப்ப வந்தது. ஆடி ஜூன் தானே, தை போய் மாசி. சோ தை சேல், மாசி சேல், என்னது இப்போ பங்குனி எல்லாம் ஏதோ ஒரு சேல் வந்துட்டே இருக்குமே. அது சில பேர் புடவையோட பைத்தியம் இருக்கும், சில பேருக்கு நகையோட பைத்தியம் இருக்கும், சில பேர் ஏதோ ஒரு இதுல பைத்தியம்னா என்ன அர்த்தம், ரொம்ப கிரேஸ் ஆஃப்டர் நோயிங் தட். இப்போ கோல்டு ரேட் என்ன ஆச்சு, நெட்ல வாங்கினேன். இப்ப கோல்டு ரொம்ப விலையேறதுல அது வெயிட், இன்னும் ஒரு மாசம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கோல்டு சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி அது எல்லாமே எல்லாமே ஜடப்பொருள் தான். சோ அதுல ஆர்வம், அந்த விஷயம், அந்த மாதிரி மக்கள் பௌதிக விஷயங்களை பற்றிய அறிவதிலேயே ஆர்வமுடன் உள்ளனர். இது ஜெனரலி எவ்ரிபடி இஸ் லைக் தட் ஒன்லி. ஆனால் எப்பொழுது ஒருவன் அவ்விஷயங்களில் ஆர்வத்தை இழந்து தெய்வீகமான விஷயங்களில் ஆர்வம் செலுத்துகிறானோ அப்பொழுது அவன் தீட்சை பெற தகுதி வாய்ந்தவன் ஆவான். இதுல நாட்டம் இருந்துட்டே இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா கம்மியா போயிடும். ஆட்டோமேட்டிக்கா யூ பிகம் எலிஜிபிள் டு கெட் தீக்ஷா. ஒரு குருவை நீ நாடி போவே வேண்டாம், குருவே முன்னாடி உனக்கு தீட்சை கொடுக்குறார். அந்த மாதிரி எனக்கெல்லாம் அப்படிதான் வந்துருப்பான். நான் இங்கேருந்து போறது வரைக்கும் எனக்கெல்லாம் இது வரவே இல்லை, என்னது கால் எல்லாம் வரவே இல்லை. மயாப்பூர்ல இருந்து எல்லாருக்கும் வந்தது, இங்கெல்லாம் எனக்கு வரல. நான் கூலா தான் இருந்தேன். அங்க போயிட்டு என்னது ஒண்ணும் இல்ல, பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட்டா கொடுக்க போறேன் அப்படின்னவங்களே அது சரி. அப்புறம் அந்த ஆச்சாரியரை ஜெயபதாக சுவாமி நேருக்கு நேர் பார்க்கலாம், நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம், அப்படிதான் எண்ணத்துல இருந்தோம். பார்த்தா கடைசியில அங்க ஹோட்டல் ரூம்ல வச்சுதான் அது இன்டர்வியூ கால் வந்து. அப்ப ஐம் நாட் வெரி கீன், பட் ஐ காட் செலக்டட் அப்படி. சோ ஆனால் எப்பொழுதும் ஒருவன் பௌதிக விஷயத்திலே ஆர்வமுடன் இருந்ததுன்னா இப்போ பக்தி வராது. சோ அவன் ஆர்வம் செலுத்துகிறானோ அப்பொழுது அவன் தீட்சை பெற தகுதி வாய்ந்தவன் ஆவான். ஒருவர் உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை பெற்று பகவானின் சேவையில் தீவிரமாக ஈடுபடும் பொழுதே அவரை மத்தியம் அதிகாரியாக இருக்க வேண்டும். அப்போ சில பேர் என்ன இருக்காங்கன்னாக்கா, தீட்சை பெற்ற தீட்சை யாருன்னா ஏதோ ஒரு ஆச்சாரியர் ஒன்னும் நம்ம கேட்டிருக்க மாட்டோம். அந்த மாதிரி எனக்கு தீட்சை வேணும், எனக்கு அந்த பின்னாடி இந்த பேர் வேணும், அதுக்குன்னே தீட்சை பெற்றிருப்பான். அதெல்லாம் அதெல்லாம் ஒன்லி ஃபார் என்னது, ரஜோகுணம் தான். எனக்கு அச்சீவ் பண்ணி தீரணும். அந்த மாதிரி இப்ப நம்மளோட எல்லாம் எப்படின்னா, கரெக்டா ஆச்சாரியர் இது பிரபுபாதரோட சிஷ்யர் ஜெயபதாக சுவாமி. ஜெயபதாக சுவாமியோடு நம்ம அந்த இதுல நம்ம நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அவர்கிட்டே தீட்சை வாங்கறதுக்குள்ள ஏற்பாடு பண்றேன். So we are all so lucky. நான் எப்பவுமே நினைச்சு பார்ப்பேன், நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நம்ம இதுல டீச்சர்ஸே இருக்காங்க, இஸ்கான்ல தமிழ் டிபார்ட்மெண்ட்லயே டீச்சர்ஸ் இருக்காங்க. வேற எங்கேருந்து 2 டீச்சர்ஸ் எனக்கு தெரிஞ்ச 2 டீச்சர்ஸ் இருக்காங்க, பேர் சொல்ல. வேற எங்கேருந்தோ தீட்சை வாங்கிட்டு they were not following anything.
அப்புறம் ஒரு மாதிரி ஆயிட்டு திரும்பி தீட்சை வாங்குறதுக்கு இங்க வந்து தேவர் ரெடி டு டேக். ஆனா வந்து இல்ல ஒரு வாட்டி இன்சல்ட் த earlier குரு. கரெக்டா? அவங்க வந்து சொல்லியாச்சு, உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லியாச்சு, இதெல்லாம் பண்ணுங்க சொல்லியாச்சு, அதை நீங்க ஃபாலோ பண்ணல. இங்க அப்போ எதுக்கு அங்க போயிட்டு எடுத்துக்க வேண்டிய அவசியமே இருக்குல்ல. ஆனா முன்னாடி இஸ்கான் அந்த பக்கத்துல எங்கேயோ இருந்திருக்கும், போயிருப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க இங்க தீட்சை அவங்க எடுத்திருப்பாங்க. ஆனா நவ தே கம் டு நோ இல்ல ஜெயபதாக சுவாமி மச் மோர் இது இல்லையா அட்வான்ஸ்ட், அவர்கிட்ட இருந்து வாங்குறது நல்லதுன்னு. பட் அதெல்லாம் ஒரு முன்னூறு ஆச்சாரியருக்கு நம்ம இன்சல்ட் பண்ற போல இருக்கும் அப்படி. சோ அந்த மாதிரி தீட்சை வாங்குறது நம்ம யாருக்கிட்டே இருந்து வாங்கணும், நல்ல ஆச்சாரியர்கிட்டே நம்ம வாங்கணும். ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை பெற்று பகவானின் சேவையில் தீவிரமாக ஈடுபடணும். சும்மா தீட்சை பெற்றேன் அப்புறம் ஆயிடுச்சு, எனக்கு வந்த காரியம் ஆச்சு, நான் தீட்சையும் கிடைச்சாச்சா, இனிமே 16 ரவுண்டும் கிடையாது, நோ நைவேத்தியம், நோ கோயில் போகல், அந்த மாதிரி இல்லாம முன்னாடி எப்படி இருந்தோமோ அதையே பண்ணணும். இன்னும் முடிஞ்சா வேணா இம்ப்ரூவ் பண்ணலாம். அது மாதிரி பண்ணணும். தீவிரமாக இருக்கும்போது அவரை மத்தியம அதிகாரியாக, அந்த மாதிரி இருக்கிறவன் தான் அப்பதான் அவன் மத்தியம அதிகாரியா ஆக முடியும். அது வரைக்கும் கனிஷ்ட அதிகாரி தான் நம்ம எல்லாருமே குளோவர். எஸ், இப்ப யார் படிக்கணும்? லீலாவதி மாதேஜி படி. கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பது மிக உன்னதமானது. ஒருவர் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கவசமாக 10 வித அபராதங்களை கவனமா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கவனமாக 10 வித அபராதங்களை தவிர்த்து ஜபிக்கும் போது பகவானுக்கும் அவரது திருநாமத்திற்கும் இடையில் எவ்வித வேறுபாடும் இல்லை என்ற உண்மையை படிப்படியாக உணர்வது நிச்சயம். இத்தகு உண்மையை உணர்ந்தவர்களை ஆரம்ப நிலை பக்தர்கள் மதிக்க வேண்டும். பகவானின் திருநாமத்தை அபராதமின்றி ஜபிக்காவிடில் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் என்பது சாத்தியமில்லை என்பதை நிச்சயமாக ஒருவன் அறிய வேண்டும். ஸ்ரீ சைதன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய லீலை 22.69 கூறப்பட்டுள்ளது. ஜாஹார கோமல ரத்தா ஷே கனிஷ்ட ஜன கிரமே கிரமே அது தஹோ படுக்கு தஹோ பக்த ஹயீபே உத்தம. ஒருவனது நம்பிக்கை மென்மையாகவும் பலவீனமாகவும் இருந்தால் அவன் ஆரம்ப நிலை பக்தன் எனப்படுகிறான். ஆயினும் பக்தி வழிமுறையை பின்பற்றுவதன் மூலம் அவன் படிப்படியாக முதல் தர பக்தனின் தளத்திற்கு உயர்வான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க, இதையும் படிச்சிருங்க. படிச்சிட மாதாஜி. அனைவரும் தங்களது ஆன்மீக வாழ்வை கனிஷ்ட நிலையில்தான் தொடங்குகின்றனர். ஆனால் ஹரிநாமத்தை பரிந்துரைக்கப்பட்ட சுற்றுகள் முறையாக ஜபிப்பவன் உத்தம அதிகாரியின் நிலைக்கு படிப்படியாக உயர்த்தப்படுவான். எனவே கிருஷ்ண பக்தி இயக்கம் தினமும் 16 சுற்றுகள் 16x108 பரிந்துரைக்கிறது. ஏனெனில் மேலை நாட்டவர்களால் ஜபமாலையில் ஹரிநாமத்தை உச்சரிக்கும் போது அதில் நீண்ட நேரத்திற்கு மனதை ஒருமுகப்படுத்த இயலாது. எனவேதான் மிக குறைந்த அளவு சுற்றுகள் பரிந்துரைக்கப்படுகிறது. இருப்பினும் ஒருவன் குறைந்தது 64 சுற்றுகள் திருநாமத்தை ஜபிக்கவில்லை எனில் அவன் பதித அல்லது பக்தி துண்டிலிருந்து விழுந்தவனாக கருதப்படுகிறான் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறுவார். அவரது கணக்கின்படி அப்புறம் அடுத்த படிக்கட்டும். புரியுறதா? நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த 16 ரவுண்ட் சொன்னதே ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணப்பதான் பிரபுபாதா அதுக்கு வரைக்கும் இறங்கியிருக்காரு. இல்லாட்டா அவர் 64 தான் சொன்னார். 64 தான் பண்ணணும் எல்லாரும். நம்ம இந்த 16க்கே குட்டிக்காரணம் போட்டு இருக்கோம். 2 தான் பண்ணேன், 4 தான் பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பக்தின்னு ஒண்ணு வந்துடுத்தோம் நமக்குள்ள, அப்புறம் விட மாட்டோம். அது வரைக்கும் தான் நம்ம ஒண்ணு பண்ணேறப்பா முடியலப்பா, 2 ஐயோ முடியவே மாட்டேங்கிறதே, போரும் என்ன மனசு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். மனசை சாந்தப்படுத்தணும். மனசு சாந்தமாக ஆக நிறைய ஜபம் போகும், நிறைய வரும். ஆனா மனசுல என்ன இருக்கும்? அதை பண்ணோம், இது பண்ணோம், இது பண்ணா, அதை பண்ணோம், கண்ணை மூடினா அந்த வேலையெல்லாம் தான் அப்படியே சுத்திட்டு இருக்கும். அண்ட் யூ ஆர் நாட் அட் பீஸ். மனசுல பீஸ் இல்லைன்னா நம்மளால பண்ண முடியாது. சோ அதான் இதுல கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு பார்க்கலாம். கிருஷ்ண இதை படிக்கும்போது ஒரு பயமே வந்துடும். இப்போ 64 நல்ல வேலை அவர் இல்லை. இப்போ இல்லாட 64 எல்லாம் சொன்னா நம்மளாம் யாருமே இஸ்கான் பக்கமே திரும்பியே பார்க்க மாட்டோம். சோ கிருஷ்ணனின் திருநாமங்களை உச்சரிப்பது மிக உன்னதமானது. ஓகே, சோ அப்ப எப்படி வெறும் கிருஷ்ணா கிருஷ்ணா சொன்னாலும் இஃபெக்டிவ் தான். ஆனா ஒரு மந்திரமா சொல்லும்போது இட் டபுள் என்ன, அதை விட நம்ம பல மடங்கு இஃபெக்ட் ஜாஸ்தியா இருக்கும். சோ ஒருவர் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கவனமாக கவனமாக என்னன்னா தப்பு சொல்லாம கரெக்டா சொல்லி மனசையும் அதை குவாலிட்டி சாண்டிங் அதுக்குதான் சொல்றாங்க. மனசு அதுல இருத்தி பகவான் எப்படி அழகை வர்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பகவானை அப்படி நினைத்து நம்ம பண்ணணும். எவ்வளவு நேரம் பண்ண முடியும்? 108 பண்றது வரைக்கும் இருக்க முடியுமா? என்னால முடியாது. நிறைய அப்படி செதறி போகும். திரும்பி இழுத்து கொண்டு வருவேன். கஷ்டம்தான் அது.
சோ ஆனா அந்த மாதிரி இருக்கணும், பிராக்டிஸ் பண்ணிக்கணும். 10 வித அபராதங்களை தவிர்த்து நம்ம 10 ஆஃபென்ஸ் எல்லாம் படிச்சோம், அதெல்லாம் வந்து நினைவு கொள்ளணும். வெறும் நான் மகாமந்திரம் ஜபிக்கிறேன் அதனால நான் என்ன வேணா தப்பு பண்ணலாம். சோ மகாமந்திரம் இஸ் நாட் இல்ல, மகாமந்திரத்துக்கு மேல சத்தியம் பண்ணி கொடுக்குறேனோ அதெல்லாம் பண்ண. இப்ப 10 அபராதம் நம்ம படிச்சோம். சோ அதெல்லாம் நினைவு வச்சுட்டு நம்ம வந்து ஜபிக்கும் போது பகவானுக்கும் அவரது திருநாமத்திற்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. ஜபம் பண்றதும் என்னது ஆஸ் குட் அஸ் நம்ம வந்து பகவானுக்கு அலங்காரம் பண்ணி அவருக்கு அர்ச்சனை பண்றோம், அதேதான். பகவானுக்கும் அந்த மாலையை பிடிச்சு ஜபம் பண்றதுக்கு ஒரு வித்தியாசம் இல்லை, ரெண்டும் அதேதான், வேறுபாடும் இல்லை என்ற உண்மையை படிப்படியாக உணர்வது நிச்சயம். இத்தகைய உண்மையை உணர்ந்தவர்களை ஆரம்ப நிலை பக்தர்கள் மதிக்க வேண்டும். சோ அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்றவன அவன் வந்து மதிக்கணும். அப்புறம் பகவானின் திருநாமத்தை அபராதமின்றி அப்படின்னா என்னது, தப்பா எல்லாம் சொல்லாம மனசிறுத்தி அதை கரெக்டா சொல்றவனே ஜபிக்கா விடில் அந்த மாதிரி பண்ணலைன்னா கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றம் என்பது சாத்தியம் இல்லை. இப்போ லெவல் 1ல எவ்வளவு பண்ணேன் 2 ரவுண்ட், இப்ப எவ்வளவு நம்ம லெவல் 3 வந்துட்டோம் 4 பண்றேன். ஏன்னா எழுதுன்னு பண்ணும்போது 4 தான் வரும், எங்க எப்படி இம்ப்ரூவ் ஆகும். அப்ப அது இன்னும் போக போக வந்து எக்ஸ்பெக்டேஷன் 16 மேல யாரும் எக்ஸ்பெக்ட் பண்றது இல்ல, ஆனா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடுது. அப்புறம் நம்மளால வி கேனாட் கண்டினியூ. அதான் பகூனா என்னது அந்த இது மனுஷியானாம் சஹஸ்ரேஷு நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த இதுல 18 டேஸ் கோர்ஸ்ல. நிறைய மனிதர்கள் இருக்கா, பக்தி பண்றேன்னு எல்லாரும் கீழே இறங்கிடுவா, அவ்வளவுதான், அந்த ஸ்டாக்னன்ட் ஆயிடும் அவங்களுக்கு எல்லாம். ஆனா இந்த பேட்டரி அட்வர்டைஸ்மெண்ட் என்ன எவர் ரெடி பேட்டரி அது மாத்திரம் ஓடிட்டு இருக்கும் அப்படி. அதுல என்ன அவ அட்வர்டைஸ்மெண்ட் அப்படி போடுறா, எவர் ரெடி பேட்டரி ரொம்ப ஸ்ட்ராங், பாக்கி எல்லாம் பேட்டரி வீக் ஆயிடுறதுன்னு. நம்ம அந்த கேட்டகரியில தான் இருக்கும். எவ்வளவு பேர் கீழே விழுந்துடுறாங்க, எவ்வளவு பேர் 18 டேஸ்ல எவ்வளவு பேர் வரா, அதுல இருந்து லெவல் 2க்கு எவ்வளவு பேர் வரா, 50% கட். அதுக்கப்புறம் லெவல் 3ல எவ்வளவு பேர் வரா, அதை விட கம்மி. ரெகுலரா எவ்வளவு பேர் வரா, ரொம்ப கம்மி. அப்புறம் இதுக்கு மேல இன்னும் போகணுமே, போக போக இன்னும் கடினமா இருக்குன்னு தோணும். ஆனா பக்தின்னு ஒரு இது வந்து கொடுத்துனாக்கா அது ஒரு என்னது, அது மாத்திரம் நமக்குள்ள இன்ஜெக்ட் ஆயிடுத்துன்னா இட் இஸ் நாட் இன்ஜெக்ஷன் டு ஜஸ்ட் அந்த மாதிரி இல்லை, நம்மளே அதை கிரியேட் பண்ண அது வந்து கொடுத்தோம்னா அது எல்லாம் பாதையில் ஈஸியா இருக்கும். நமக்கு ஈஸியா அந்த ஜப்பெல்லாம் ஆனந்தமா பண்ணுவோம். 18 என்ன 16 18 20 22 25 எல்லாம் ஈஸியா ஒரு நாளைக்கு பண்ணிடலாம். அதெல்லாம் பெரிய இது ஏன்னா கவுண்டே பண்ண போறது இல்லை. நம்ம டைம் இருக்கு, அந்த டைம்ல நான் பண்ண போறேன், எனக்கு ½ an hour ஐ ஹேவ் டைம், ஐ எம் நாட் கோயிங் எனிவேர், எனக்கு வேற ஒரு வேலையும் இல்லை, சலோ படுத்து உட்காந்து பண்ண ஆரம்பிச்சோம். 1 hour இருக்கு பண்ண ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி டைம் வச்சு பண்ணும்போது அது இன்க்ரீஸ் ஆகும். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். அப்ப நீங்க அந்த மாதிரி பண்ணி பார்த்தோம்னாக்கா கண்டிப்பா இருக்கும். இல்ல நம்ம டிராவல் எங்கேயாவது பண்ணும்போதுன்னு பண்ணலாம். இப்போ கூட ரீசெண்டா பாமினி மதம் சொன்னாங்க, டிராவல் பண்ணும்போது பண்ணி நிறைய ஆச்சு அப்படின்னு. சோ எல்லாருமே அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சோ அந்த மாதிரி உணர்வது இத்தகைய உண்மையும் இடையில எந்த வேறுபாடும் இல்லை என்ற உண்மையை படிப்படியாக உணர்வது நிச்சயம். இத்தகைய உண்மையை உணர்ந்தவர்களை ஆரம்ப நிலை பக்தர்கள் மதிக்க வேண்டும். பகவானின் திருநாமத்தை அபராதமின்றி ஜபிக்காவிடில் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் என்பது சாத்தியமில்லை. ஏன் நம்ம இப்படி இன்னும் ஸ்டாக்னண்டாவே இருக்கோம், ஏன் நமக்கு இன்னும் ஒரு பிடித்தமே வரமாட்டேங்கிறதுனா பிகாஸ் நம்ம வந்து அதுல இன்னும் குவாலிட்டி சாண்டிங் இல்லை. அதனாலதான் எல்லாரையும் நம்ம வந்து இப்போ 18 டேஸ்ல இப்ப நான் இன்ட்ரெஸ்டோட அந்த இதெல்லாம் பண்ணும்போது என்ன அட்மின் வேலை பண்ணும்போது ஜபம் பண்ணுங்க 1/2 மணிக்கு முன்னாடி போய் உட்காந்து ஜபம் பண்ணுங்க இது ஃபோர்ஸ் பண்றேன். ஃபோர்ஸ்னா என்ன அர்த்தம்னா இப்பவே அவளுக்கு தெரியும், இல்லாட்டா லெவல் மோஸ்ட்லி இப்போ நீங்களாம் வரும்போது சொன்னேன் 18 டேஸ் கோர்ஸ்ல எல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லவே இல்லையே, ஜபம் பண்றதுக்கோ சொல்லியிருப்பாங்க, பட் அப்படியே காட்டோட அப்படி போயிடுது, ஜபம் பண்ணுங்க ஆயிடுது, அவ்வளவுதான். அப்புறம் என்னது பிரணதி படிங்க ஆச்சு. இப்போ பிரணதி ஆக்சுவலி எப்போ படிச்சாலும் என்னோட கிளாஸ்ல வந்தப்பறம் தான் படிச்சேன். எனக்கு அப்படிதான், நான் மாத்திரம் படிச்சா போறாது, என்னோட அட்மின் மாத்திரம் படிச்சா போறாது. ஐ வாண்ட் ஆல் தி டிவோட்டீஸ் டு இம்ப்ரூவ். அதுதான் இருக்கணும் ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து முன்னேற்றம் என்பது அந்த மாதிரி இல்லைன்னா முன்னேற்றம் காண முடியாது என்பதை நிச்சயமாக ஒருவன் அறிய வேண்டும். இந்த சைத்தன்ய சரிதாமிரத்தை மத்திய லீலையிலும் கொடுத்திருக்க. ஒருவனது நம்பிக்கை மென்மையாகவும் பலவீனமாகவும் இருந்தால் பண்ணணும், ஆனா மூடு இல்ல, நாளையில இருந்து ஆரம்பிக்கலாம், சண்டேல இருந்து ஆரம்பிக்கலாம், இல்ல ஜனவரி 1 இருந்து அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா போச்சு. அவன் ஆரம்ப நிலை பக்தன் என்பது எனப்படுகிறான். ஸ்டில் நாட் ஃபர்மா இல்ல, ஆயினும் பக்தி வழிமுறையை பின்பற்றுவதன் மூலம், ஆனா அவன் வந்து பக்தி பண்றதுக்கு ரெடியா இருக்கான், பட் இஸ் நாட் ஸ்டடி இன் தாட்ல. அந்த மாதிரி பின்பற்றுவதன் மூலம் அவன் படிப்படியாக முதல் தர பக்தனின் தளத்திற்கு உயர்வான், கண்டிப்பா உயர்வான். ஆனா அவன் இந்த மாதிரி இருக்கும்போது 10 வருஷம் எடுக்கும் அது மேல போறதுக்கு. நல்ல ஸ்டடியா இருந்து நான் சொல்லிட்டாங்க நான் பண்றேன் 2 இயர்ஸ்ல அவன் அந்த மேல போயிடும். அந்த மேல என்னது எங்க அச்சீவ் பண்ணுமோ போயிடுவான். இந்த மாதிரி ஏனோ தானோ பண்றோம் 10 வருஷத்துக்கு மேல வரும். இட் வில் டேக் சம் டைம். சோ அனைவரும் தங்களது ஆன்மீக வாழ்வை கனிஷ்ட நிலையில் தான் தொடங்குகின்றன. இப்ப எல்லாருமே கனிஷ்ட அதிகாரி தான் அந்த லெவல்ல தான் இருக்கும். அப்படின்னா என்னது லோவஸ்ட் லெவல்ல தான் நம்ம பக்தியில இருக்கோம். ஆனா படிப்படியா நம்ம முன்னேறணும். அவனை விட நான் இன்னும் நிறைய நன்னா முன்னேறி போனோம். வேணா அதுல காம்படிஷன் வச்சுக்கலாம். அதுல வந்து ரஜோகுணம்லாம் அதுல சொல்ல மாட்டான். பக்தியில நான் வந்து இன்னும் நிறைய பண்ணணும்
என்னது பகவானை திருப்திப்படுத்துறது வேலையெல்லாம் நான் நல்லா பண்ணோம். அதுல வந்து நம்ம என்னது பொறாமை அதெல்லாம் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். சோ முறையாக அப்ப என்னது ஹரிநாமத்தை பரிந்துரைக்கப்பட்ட சுற்றுகள், அதுதானே அதுலதானே மாட்டிக்கிறோம். சோ பரிந்துரைக்கப்பட்டது என்னது இப்ப 16 தான் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டப்புறம் நல்ல வேலைப்பா நமக்கு 64 சொன்னா நான் ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. 16 இப்போ 16 நான் இப்போ பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணல் வரும் நமக்கு. சோ ஆனால் ஹரிநாமத்தை பரிந்துரைக்கப்பட்ட சுற்றுக்கள் முறையாக ஜெபிப்பன். முறையாகன்னா என்னது, கான்சென்ட்ரேஷனோட குவாலிட்டி சாண்டிங் சொல்றேன் அந்த மாதிரி உத்தம அதிகாரியின் நிலைக்கு படிப்படியாக உயர்த்தப்படுவான். கண்டிப்பா அவன் வந்து உயர்ந்துடுவான். எனவே கிருஷ்ண பக்தி இயக்கம் தினமும் 16 சுற்றுகள் 108 ஒரு மாலையில் 108 அப்படி 16 டைம் ஜபிப்பதை பரிந்துரைக்கிறது. ஏனெனில் மேலை நாட்டவர்களால் இது என்ன ஜபமாலையில் ஹரிநாமத்தை உச்சரிக்கும் போது அதில் நீண்ட நேரத்திற்கு மனதை ஒருமுகப்படுத்த இயலாது. ஏன் மேலை நாடுகள் நம்ம நாட்டிலேயே எங்க முடியறது, ஏன் மேலை நாட்டவர்கள் மாத்திரம் சொல்லியிருக்கா தெரியல. அந்த எழுதும் போது அப்படி எழுந்திருப்பார். இந்த பெரிய இந்தியால இருக்கிறவங்க மாத்திரம் ரொம்ப பக்தி பண்றாங்களாக்கும். ஒன்னும் கிடையாது. இங்க எல்லாம் ஷோபாஜி தான். யாரும் வந்து அவ்வளவு எல்லாம் இது பண்றதே கிடையாது. தீட்சை வாங்கினவன் நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் நான் பாக்குறேன். அதனாலதான் நம்ம நாமனிஷ்ட தாசை சொல்லி பிரபுஜி சொன்னார். எதுலயோ சொல்லும்போது சொன்னார், நோ ஐ வில் நாட் அலோவ் என்ன ஐ திங்க் பக்தி சாஸ்திரி இன்னும் ரிமெம்பர் ஐ திங்க் தீக்ஷே இன்னும் சொன்னார். அந்த மாதிரி இருந்தாதான் நான் அலோவ் பண்ணுவேன். ரொம்ப நான் ஸ்லாக்கா இருந்துட்டேன், அதனால பீப்புள் ஆர் டேக்கிங் அட்வான்டேஜ். யாருக்குதான் ஜபம் பண்றாங்க இன்னும் சம்திங் ஹி செட், யாருதான் அப்படி ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க, ஒண்ணும் இல்ல அந்த மாதிரி இருக்காங்க. அவருக்கு எப்படியோ தெரிஞ்சு போயிருக்கு. சரி, அவருக்கு தெரிஞ்சு அவரு திருப்தி பண்றதுக்குல நம்ம வந்து பண்றது பகவானுக்கு தெரியும். நம்ம வந்து நன்னா பண்ணணும். அதுதான் நம்ம வந்து கான்சியஸ் பிரேக் பண்ணாம நம்ம வந்து பண்ணணும். இல்லாட்டா நம்ம வந்து மன்னிப்பு கேட்டு இல்லப்பா இன்னைக்கு பண்ண முடியல, நாளைக்கு கண்டிப்பா பண்றேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மன்னிப்பு கேட்டு நம்ம பண்ணி முடிக்கணும். அது சோ ஜபி அந்த 16 ரவுண்ட் ஜபிப்பதை பரிந்துரைக்கிறது. எவ்வளவு நாளைக்கு தான் போறோம், 4 தான் பண்றியா, சரி ஓகே 4 தானே ஓகே, 6 ஓகே, ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு 8 வரைக்கும் வந்தேன், அப்புறம் ஒரு 10 அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப நம்மளோட முன்னேற்றம் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஏனெனில் மேலை நாட்டவர்களால் ஜபமாலையில் ஹரிநாமத்தை உச்சரிக்கும் பொழுது அதில் நீண்ட நேரத்துக்கு மனதை ஒருமுகப்படுத்த இயலாது. எனவே தான் மிக குறைந்த அளவு சுற்றுக்கள் பரிந்துரைக்கும். அப்போ மேலை நாட்டுகளுக்கு தான் 16 சொல்லியிருக்கா. நம்ம எல்லாம் மேலை நாட்டு கிடையாது. நம்ம இனிமேல இருந்து 64 வச்சுக்கலாம் டார்கெட். நாளையில இருந்து லெவல் 3க்கே யாரும் வரமாட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாம் ஏகாதசிக்கு தான் பண்ற ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அந்த மாதிரி கிடையாது, தினமுமே ஏகாதசி. ஏன்னா அந்த ஏகாதசி அன்னைக்கு 24 மணிக்கு தான் இருக்கு. அந்த தாட்டு தான் எனக்கு போச்சுன்னா, பிராங்க்லி எனக்கு அதுதான் போச்சு. ஒரு ஏகாதசி வந்து 108 பண்ணணும்னு ரொம்ப பசி தாகம் எனக்கு அப்படி டயர்டு அப்படி விழுந்தேன், நடக்கிறேன் அப்படி தள்ளாடி போறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏகாதசி வரதெல்லாம் இருந்தது கிடையாது. இருந்திருக்கேன்னா இந்த கோயில் எல்லாம் நாராயணி முடிக்கும். அவங்க வந்து மலையாளிஸ். அவன் என்ன கொடுப்பான்னா இது கோதுமை லாப்சி உப்புமா கொடுப்பான். இங்க வந்து கிரெயினே கிடையாது சொல்றானே. அப்ப லாப்சி உப்புமால ஒரு இது இருக்கும், கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கும், அது கொஞ்சம் ஒரு எனர்ஜி கொடுக்கும். அப்புறம் அதுவும் என்ன கொடுப்பேன், இல்ல லாப்சி உப்புமா. அப்புறம் அந்த நேந்திரம் பழம் கட் பண்ணி ஒரு பீஸ் கொடுப்பாங்க. அதுவும் நேந்திரம் பழம் எவ்வளவு இல்லையா, அது நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். ஸ்வீட் கொடுத்திருந்தா தான் திங்க் பண்ணி பாக்குறேன். அது என்னது, ஐ திங்க் இது நம்ம என்ன கிழங்கு மாதாஜி. என்னது மாதாஜி, கிழங்கு இஸ்கான்ல கிழங்கு கொடுப்பாங்க மாதாஜி. கிழங்கு நான் இஸ்கான்ல இருக்கலையே முன்னாடி, அந்த கிழங்கு நல்லா இருக்கும். இல்ல என்ன சொல்லுவது, இந்த இது கேசரி இங்க ஷீராஜ் அவுல் கேசரி அதுவா மாதாஜி? அவுல் கொடுப்பாங்க. இதுதான் ரவா கேசரி தான். சோ இது வந்து ஸ்வீட், அந்த ஒரு ஸ்வீட்டும் போடுவான், இதுவும் போடுவான். சோ எனக்கு ஒன்றும் பெரிய டயர்டா இருக்கலைன்னா அங்க நாராயணம் படிப்பேன். அதை மத்தியானம் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு ஃபுல் நாராயணம் படிச்சுட்டு வீட்டுக்கு வரணும். இந்த டயர்ட்னஸ் எல்லாம் பாத்தீங்க. இங்க ஏகாதசியில இன்னைக்கு ஜவரிசியில தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜவரிசி சாப்பிட்டேன். அப்ப சமையல்லாம் பெருசா பிரமாதம் இல்லையே, வெறும் ஜவரிசி ஒரு அவியல் பண்றது என்ன பெரிய பிரமாதம் சொல்லிட்டு நிறைய நேரம் கிட்டு அந்த டேலி மார்க் போட்டு அழகா பண்ணியிருந்தேன். எல்லாம் எனர்ஜி கரெக்ட். ஸ்ரீ சம்பிரதாயம் மாதாஜி. என்னது, அந்த ஸ்ரீ சம்பிரதாயம் ஃபாலோ பண்றவங்க வந்து இந்த மாதிரி கோதுமை உப்புமாவு கேசரி எல்லாம் அதுதான் மாதாஜி அவங்க பயன்படுத்துவாங்க. அப்படியா, அது தெரியாது. இங்க மலையாளி அவங்க வந்து அவங்க எப்படி பண்றாங்களோ அதுதான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, அப்ப நான் வந்து இங்க வந்து பார்த்தா 7:30 மணி ஆகுது, 8:30 மணி ஆகுது, 9:30 அப்படி தோஞ்சு போயிட்டேன். நிக்கிறேன், அப்படி இதா இருக்கு. எனக்கு உட்கார்ந்தா தூங்கிடுவேன் அந்த மாதிரி இருந்தது. இல்ல 108 முடிக்காம விடுற. அப்போ ஸ்பீடும் கம்மி எனக்கு. இப்ப பண்ற ஸ்பீட் எல்லாம் கிடையாது. அப்போ
பஞ்சதத்துவ மந்திரம் தெரியாது, அந்த ஸ்கிரீன்ல போட்டு வைப்பேன். அதாவது ஸ்கிரீன் சேவர், அது பிளாக் ஆயிடும். திரும்பி அந்த மவுஸ் எடுத்து பண்ணுவேன். அது இப்படி படிச்சுட்டு அப்புறம் இப்படி நடப்பேங்க. திரும்பி அதை ஒரு ரவுண்ட் அனுப்புற, திரும்பி பார்க்கணும் அதை. ஐயோ, எனக்கு என்ன நினைவு இருக்கு, ஜஸ்ட் 4-5 years முன்னாடி. சோ அந்த மாதிரி. சோ என்னது, அப்போ வந்து ஒரு ஏகாதசி வந்தோடனே அந்த இது பண்ணணும்னு அடுத்து நான் திங்க் பண்ணேன். போன ஏகாதசியில நேத்திக்கு வந்து நான் பண்ணினேன், டீ எல்லாம் குடிக்கல, காஃபி குடிக்கல, இதா இருந்தேன். அப்போ என்ன இன்னைக்கு அதே 24 மணிக்கு தானே, என்ன டிஃபரன்ஸ்? நேத்திக்கு இன்னைக்கு என்ன டிஃபரன்ஸ்? இன்னைக்கு துவாதசி, ஓகே, இதுதான் மாறி இருக்கு. அப்புறம் என்னது, எல்லா பாக்கி எல்லாம் சேம் தானே. அப்ப ஏன் நான் இன்னைக்கு 108 பண்ணக்கூடாது? பண்ணு, ஆனா சாப்பிடலாம். ஸோ யூ கேன் ஈட். அப்போ எனக்கு எனர்ஜி வந்து கொடுத்து, எனக்கு எனர்ஜியும் கிடைச்சு கொடுத்து 108 பண்ணும்போது ஈஸியா எடுத்து 108 கரெக்டா அந்த டைம் போட்டு டைம் பண்ணி அதான் சொன்னேன். நேத்திக்கு நம்ம கிளாஸ்ல தான் சொன்னேன் நினைக்கிறேன். டிஃபன் பண்ணி அவருக்கெல்லாம் கொடுத்த அப்புறம் நான் எடுத்துக்க மாட்டேன். டிஃபன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 16 ரவுண்ட் பண்ணேன். 16 எவ்வளவு பண்ணேன்? ஐ திங்க் டாலிமார் 10 நினைக்கிறேன். 10 15 ஐ டோன்ட் ரிமெம்பர். 15 நினைக்கிறேன். 15, ஆமா 15 தான். எப்படின்னா இது 5 10 15 திரும்பி கீழே அப்படி போட்டு ஒரு பேப்பர் ஃபுல்லா நிறையணும். எனக்கு முதல்ல போட்டு வச்சிருவேன், அப்புறம் அந்த கிராஸ் மாத்திரம் அந்த இது பண்ணுவேன். சோ அந்த மாதிரி பண்ணி அப்புறம் வந்து அதே பழக்கம் ஆயிடுது. ஆனா எனர்ஜி இருக்கும். ஆனா ஏகாதசி போது தான் மாட்டிப்பேன் நான், எனர்ஜி இல்லாம இருக்கும். ஓகே, அப்ப அந்த மாதிரி அப்ப எனக்கு 108 ஈஸியா ஆயிடுது. ஏன்னா கிளாஸ் இல்ல, ஒண்ணும் இல்ல, சும்மா உட்காந்து பாலபத்ர பிரபுஜியோட கிளாஸ் போயிட்டு இருக்கோம். அது எப்படி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. இது வீடியோ மீட்டு தானே, வீடியோ எல்லாம் காட்ட வேண்டாம். சோ அவளுக்கு தெரியாது நம்ம ஜபிக்கிறோமா அவரோட கேட்கிறோமா எல்லாம் தெரியாது. அவருக்கு வந்து இதுவும் பண்ணி சேவா பண்ணிட்டு இருந்தேன். ஃப்ரூட்ஸ் சாப்பிட மாட்டீங்களா மாதாஜி ஏகாதசி? அன்னைக்கு சாப்பிடல. அன்னைக்கு அதெல்லாம் ஃப்ரூட் எல்லாம் சாப்பிடாம இதுதான் பண்ணியிருந்தேன், வெறும் ஜவரிசியோட தான் பண்ணேன். அன்னைக்கு ரிமெம்பர், இன்னைக்கு இவ்வளவு அப்படி ஒரு ஆவேசத்துல நான் பண்ணிட்டு இருந்தேன். ஹரே கிருஷ்ணா. இப்பெல்லாம் அந்த மாதிரி இல்ல, என்னால முடியறது இல்லை. 16 தான் டெய்லி பண்றேன். 20 22 போகும், அதுக்கு மேல போறது இல்லை. அப்புறம் வந்து இது ஏகாதசியில பண்ணுவேன். அட்லீஸ்ட் 54 பண்ணுவேன். அதுக்கு மேல சிலப்ப 64, இன்னும் 10 கூட்டின்னு போய் அதுக்கு மேல 80க்கு மேல போனது இல்லை. மேக்ஸிமம் 80 தான் போயிருக்கு, அதுக்கு மேல போக மாட்டேங்கிறது. அந்த கிராஃப் அதுக்கு மேல இப்படி இட் கம்ஸ் டவுன் அகைன். அதுக்குள்ள ஒரு நாள் போயிடுறது, அதுக்கு அடுத்த நாள் வரும்போது அடுத்த ஏகாதசி பார்க்கலாம், பெட்டர் லைக் நெக்ஸ்ட் டைம் சொல்லிட்டு அப்படி போயிடுறது. சோ என்னது, நீண்ட நேரத்துக்கு மனதை ஒருமுகப்படுத்த அவங்களுக்கு வந்து ஒருமுகப்படுத்த இயலாது. எனவே தான் மிக குறைந்த அளவு சுற்றுகள் பரிந்துரைக்கப்படுகிறது. இருப்பினும் அது அவளுக்கு தான் சொல்லியிருக்கு. இருப்பினும் ஒருவன் குறைந்தது 64 சுற்றுகள் திருநாமத்தை ஜபிக்கவில்லை எனில் அவன் பதித்த அல்லது பக்தி தொண்டிலிருந்து விழுந்தவனாக கருதப்படுகிறான். நம்மளாம் கனிஷ்டம் இல்லாம என்ன இருக்கும்? டெஃபினட்டா we are all பதித்த தான். பதித்த பாவம் எல்லாம் நம்ம சொல்றோமே, அந்த மாதிரி பதித்த இது பாவம் செய்தவர்கள் விழுந்தவனாக கருதப்படுகிறான் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி யாரு ஸ்ரீல பிரபுபாதரோட ஆச்சாரியரே சொல்லிட்டாங்க. அவரது கணக்கின்படி நாம் அனைவருக்கும் இது படிக்கணும் இல்லையா? நான் ஏன் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தேன்னா, எங்க மாதாஜி இல்லையா? நான் இருக்கேன் மாதாஜி, படிக்கவா மாதாஜி? படிங்க. அவரது கணக்கின்படி நாம் அனைவரும் வீழ்ச்சி உற்றவர்களாக கருதப்பட வேண்டியவர்கள். நாம் கபடமின்றி பரமபுருஷ பகவானுக்கு சேவை புரிவதில் உண்மையுடன் தீவிரமாக முயன்றால் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையை நாம் எதிர்பார்க்கலாம். ஏனெனில் அவர் பதித்த பாவன வீழ்ச்சியுற்ற நபர்களை மீட்பவர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மாபெரும் பக்தரான ஸ்ரீல சத்யராஜ கான் பகவானிடம் ஒரு வைஷ்ணவனை எவ்வாறு அறிந்து கொள்வது என்று வினவிய போது பகவான் பின்வருமாறு கூறினார். பிரபு கஹே ஜாரமுகே சுனி ஏகபார கிருஷ்ண நாம சேஇ பூஜ்ய சிரேஷ்ட சபாகார. ஒருவன் கிருஷ்ண எனும் திருநாமத்தை ஒரு முறையேனும் உச்சரித்தால் அவனை பொதுமக்களில் சிறந்தவனாக ஏற்க வேண்டும். சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 15.106. படிக்கவா மாதாஜி? படிங்க. மேலும் அத ஏவ ஜாரமுகே ஏக கிருஷ்ண நாம சேஇ த வைஷ்ணவ கரிஹ தர்ஹார சம்மான. கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பதில் ஆர்வம் கொண்டவரையும் கிருஷ்ணரின் திருநாமங்களை பயிற்சியினால் உச்சரிக்க விரும்புபவரையும் வைஷ்ணவராக ஏற்று அவருக்கு மனதளவில் மரியாதை செலுத்த வேண்டும். சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 15.111. மாதாஜி படிக்கிறது நான் கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்ப என்ன சொல்றாரு இவர்?
இங்கேருந்து படிச்சேன் இங்கேருந்து படிச்சேன். சோ அவரோட கணக்கும்படி என்னது 64 பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. கணக்கும்படி நாம எல்லாருமே அப்ப நம்ம யாருமே 64 டெய்லி பண்றதே கிடையாது. அப்ப நம்ம எல்லாருமே வீழ்ச்சி பிரபுபாதைக்கே தெரியும். ஏன்னா அவர் 16 சொன்னதுனால எல்லாரும் 16 தான் பண்றா. அப்ப அப்படி அவரோட கணக்கு, அவரோட ஆச்சாரியர் கணக்குப்படி நம்ம எல்லாருமே பத்தித்தா அப்படின்னா நம்ம எல்லாம் பாவம் செய்கிறோம் அப்படின்னு. ஆனால் நாம் கபடமின்றி பரமபுருஷ பகவானுக்கு சேவை புரிவதில் உண்மையுடன் தீவிரமாக முயன்றால் பகவான் சைத்தன்ய மகாபிரபு கருணையை நாம் எதிர்பார்க்கலாம். இந்த 16 ரவுண்ட் பண்றோம், அவ்வளவு முயற்சி பண்ணி அந்த 16 ரவுண்ட் தான் முடியறது. அதுக்கு மேல முடியலைனாலும் நோ ப்ராப்ளம். சைத்தன்ய மகாபிரபோடு அருள் கண்டிப்பா கிடைக்கும், நாம் எதிர்பார்க்கலாம். ஏனெனில் அவர் பத்தித்த பாவனர், வீழ்ச்சியுற்ற நபர்களை மீட்பவர். அப்புறம் வேற என்ன சொன்னார்? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மாபெரும் பக்தரான ஸ்ரீல சத்யராஜ கான் பகவானிடம், கான்னா யூ கேன் இமேஜின் இஸ் அ முஸ்லிம், பகவானிடம் ஒரு வைஷ்ணவனை எவ்வாறு அறிந்து கொள்வது என்று வினவிய போது பகவான் என்ன சொல்றார்? ஒருவன் கிருஷ்ணா என்னும் திருநாமத்தை ஒரு முறையேனும், அப்ப நம்மளாம் நிறைய முறை சொல்லியிருக்கோம், ஆனால் நம்ம அந்த அளவுக்கு ஒரு வரையுறை கொடுத்திருக்காளே, அது நம்ம பண்ணலையே அப்படின்னு. இருந்தாலும் ஒரு வாட்டியாவது அவன் கிருஷ்ண நாமத்தை ஒரு முறையே நல்லா ஒரு முறையேனும் உச்சரித்தால், சரியாக உச்சரித்தால் அவனை பொதுமக்களில் சிறந்தவனாக இருக்க வேண்டும். அட்லீஸ்ட் அவன் அந்த இதா பண்றானே இப்படி. அப்புறம் என்னது? கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பதில் ஆர்வம் கொண்டவரையும், அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, வந்திருக்கான், அட்லீஸ்ட் அவன் கிருஷ்ணானாவது சொல்றானே. இப்ப அதான் முஸ்லீம்காரங்க, இப்ப நம்ம கிறிஸ்டியன்ஸே நம்ம பார்க்கலாம், உங்க நெய்பர்ஸ்லாம் இருந்தனாக்கா ஏதாவது நம்ம வீட்டுல உள்ளது கொடுத்தோம், இல்ல நான் பிரசாதம்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. நம்ம சாப்பிடுறது எல்லாமே பிரசாதம் தான், ஆனா வீட்டுல பண்ணிருக்கேன் இந்தாங்க அப்படின்னு கொடுத்தா ஏத்துப்பா. இங்க பிரசாதம் வார்த்தை பண்ணா ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்களாம் அவ்வளவு வெரி ஸ்டான்ச் பிலீவர்ஸ். சோ உச்சரிப்பது ஆர்வம் கொண்டவரையும், கிருஷ்ணனின் திருநாமங்களை பயிற்சியில் உச்சரிக்க விரும்பவரையும் வைஷ்ணவராக ஏற்று. அப்ப அந்த மாதிரி ஃபாரினர்ஸ் எல்லாரும் கிறிஸ்டியானிட்டி தான், அவெல்லாம் கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்றதுதான். ஆனா அதுவும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணாதவங்க தான். அப்ப இதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்து அப்ப கிருஷ்ண இயக்கத்துல வந்துட்டாங்க அவங்க. சோ கிருஷ்ணனின் திருநாமங்களை உச்சரிப்பதில் ஆர்வம், ஃபர்ஸ்ட் என்னது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும். அப்புறம் கிருஷ்ணனின் திருநாமங்களை பயிற்சியினால், அது சொன்ன அவங்க. அதனால இப்ப நம்ம இது இல்லையா, கோவிந்தம் ஆதி புருஷம், அந்த மாதிரி நம்ம இந்த ஆர்த்தி போது என்ன ஆர்த்தி, இந்த 8 மணிக்கு பண்ணுவாங்களே, 7:30 மணி 7:45 பார்க்கணும், ஸ்ருங்கார ஆர்த்தி எல்லாம் பண்ணிட்டு இதுதான் போடுவான். இந்த இது வெஸ்டர்னர்ஸ் பாடுற அந்த மாதிரி நம்ம பிரம்ம சமிதா அவங்க எப்படி பாடுறாங்களோ அந்த ரெக்கார்ட் தான் போடுவாங்க. கோவிந்தம் ஆதி புருஷம் தமஹம் பஜாமி, கோவிந்தம் ஆதி புருஷம், அப்படி வரும். ஒரு டிஃப்ரெண்டா பாடுவா, எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் அவங்களோட. ஆனா அது வாயில அவங்களுக்கு வந்துடுத்தே இல்லையா, நம்ம பேசுறப்பல அவங்களுக்கு பேச வராது. சோ அந்த மாதிரி எனிவே, அவங்களையும் வைஷ்ணவ அவங்க ரெடியா இருக்காங்க, ஏற்று அவரை மனதளவில் மரியாதை செலுத்த வேண்டும். இதெல்லாம் சைத்தன்ய சரிதாமிரத்துல கொடுத்திருக்கு. எஸ், நெக்ஸ்ட் ஸ்ரீ லட்சுமி மாதாஜி, படிங்க மாதாஜி. எங்களுடைய நண்பர்களில் ஒருவரான புகழ்பெற்ற ஆங்கில பாடகர் ஒருவர் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பதில் பேரார்வம் கொண்டு தமது பாடல்கள் பலவற்றில் கிருஷ்ணரின் திருநாமங்களை பலமுறை பாடியுள்ளார். அவர் கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்பவர்களுக்கும் தமது இல்லத்தில் உள்ள கிருஷ்ணரின் படங்களுக்கும் மரியாதை செலுத்துகிறார். மொத்தத்தில் அவர் கிருஷ்ணருடைய திருநாமங்களை பற்றியும் கிருஷ்ணரின் லீலைகளை பற்றியும் மிக உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருப்பதால் நாங்கள் அவருக்கு மரியாதை அளிக்கிறோம். ஏனெனில் அவர் கிருஷ்ண பக்தியில் மேன்மேலும் முன்னேறி கொண்டிருக்கிறார். இத்தகைய மனிதருக்கு எப்பொழுதும் மரியாதை அளிக்க வேண்டும். இறுதியாக யார் ஒருவர் திருநாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு முயல்கிறாரோ அவருக்கு வைஷ்ணவர்கள் எப்பொழுதும் மரியாதை செலுத்த வேண்டும். அதே சமயம் மாபெரும் பிரச்சாரர்களாக இருக்க வேண்டிய எமது காலத்தை சேர்ந்தவர்கள் சிலர் பகவானின் திருநாமத்தை உச்சரிக்காத காரணத்தினால் படிப்படியாக பௌதீக வாழ்வில் வீழ்ந்ததையும் யாம் கண்டிருக்கிறோம். ஸ்ரீ ஸ்நாதன கோஸ்வாமிக்கு உபதேசிக்கையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பக்தி தொண்டை 3 வகைகளாக பிரிக்கிறார். சாஸ்திர ஜிக்தி நாஹி ஜானே திரிக்த ஷரத்தாவன்
மத்தியம அதிகாரி ஷேஹி மகா பாக்யவான். சாஸ்திர சித்தாந்தங்களில் பரிபூரண அறிவு இல்லாத போதிலும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பதில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து பக்தி தொண்டிலிருந்து விலகாமல் உறுதியுடன் இருப்பவரே மத்தியம அதிகாரி ஆவார். இத்தகையவர் மிகவும் அதிர்ஷ்டசாலி. சைதன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 22.67. மத்தியம அதிகாரி ஷரத்தாவான் உறுதியான நம்பிக்கை கொண்டவர் எனப்படுகிறார். பக்தி தொண்டில் மேலும் முன்னேற அவரே உண்மையான தகுதி வாய்ந்த நபர். எனவே சைதன்ய சரிதாமிருதத்தில் மத்திய லீலை 22.64 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன படிக்கணும் இங்க? படிக்கிறீங்களா மாதாஜி? இன்னும் இருக்காங்களே மாதாஜி, உங்களுக்கு பின்னாடி இருக்காங்களே, அவங்களுக்கு படிக்க கொடுக்கணும். ஏன்னா ஆயிடுத்து, கொஞ்சம் தான் இருக்கு. நீ முடியாதா? இன்னும் 3 பேஜ் இருக்கு மாதாஜி. உங்களுக்கு எல்லாம் பொறுமையா போயிடும் நினைக்கிறேன். ஓகே, நான் ஜாஸ்தி எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம், அப்படியே போயிட்டோம். எங்க இருந்தோம் நம்ம? எங்க இருந்தோன்னே தெரியலையே. ஸ்ரத்தா ஜுக்தி, இது தப்பா படிச்சாங்களே, இது கரெக்ட். இது வரைக்கும் கூறப்பட்டுள்ளது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எங்களுடைய நண்பர்களில் ஒருவரான, அதாவது ஜஸ்ட் இதெல்லாம் இந்த நம்ம வந்து ஸ்கிரிப்சர் படிக்கிறோம், அதை பத்தி பிரபுபாதெல்லாம் எழுதும் போது he has written some experience also. எங்களுடைய நண்பர்களில் ஒருவரான புகழ்பெற்ற ஆங்கில பாடகர், அதான் அவங்கெல்லாம் தானே இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நல்ல ஃபேமஸ் ஆயினா. தேர் ஆல்ரெடி ஃபேமஸ், அவளுக்கு நிறைய பக்தர்கள், அவளுக்கு என்ன ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஆனா இவர் கிருஷ்ண பக்தியோட இயக்கத்துல ஜார்ஜ் ஹாரிசன்லாம் கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்தோடனே இன்னும் பக்தர்கள் கூடிட்டார். அப்போ கிருஷ்ண பக்தி இயக்கத்துல ஏன்னா இவரோட ஃபாலோவர்ஸ் ஹவ் கம் டு இஸ்கான் ஆல்சோ, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ அவர் ஒருவர் கிருஷ்ணனின் திருநாமங்களை உச்சரிப்பதில் பேரார்வம் கொண்டு தமது பாடல்கள் பலவற்றில் கிருஷ்ணனின் ஜார்ஜ் ஹாரிசன் எழுதல, பட் அவரை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. திருநாமங்களை பல முறை பாடியுள்ளார். நிறைய பாடல்கள்ல ஹரே கிருஷ்ண நாமத்தை சொல்லியிருக்காரு. அப்போ என்னாச்சு, அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமும் ஹரே கிருஷ்ணா சொல்ல ஆரம்பிச்சு அவங்க எல்லாம் செஞ்சாங்க. அவர் கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் செய்பவர்களுக்கும் தமது இல்லத்தில் உள்ள கிருஷ்ணரின் படங்களுக்கும் மரியாதை செலுத்துகிறார். இன்னைக்கு அந்த லண்டன்ல அவர் கொடுத்த எஸ்டேட் தான் அது, மேனோர் சொல்லிட்டு அந்த எஸ்டேட் பெரிய ஒரு இடம். பயங்கர பெரிய கோயில். சின்னதுதான், சின்னதுன்னா என்னது, ரூமு மேல ரூம் அப்படி எல்லாம் இருக்கும். வெளியில தோட்டம் என்ன, கார்டன் என்ன, பெருசு. எங்க இருந்து ஆரம்பம் எங்க வேண்டுன்னு தெரியாது, அவ்வளவு பெரிய எஸ்டேட்டை எடுத்து கொடுத்துட்டாரு. இது நான் வந்து எல்லா கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன், கிருஷ்ணா கோயில் கட்டுங்கன்னு சொல்லிட்டார். மேனூர் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ண வரும். இப்ப என்னது, அவர் கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் செய்பவர்களுக்கு தமது இல்லத்தில் உள்ள கிருஷ்ணரின் படங்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். சோ மொத்தத்தில் அவர் கிருஷ்ணருடைய திருநாமங்களை பற்றியும் கிருஷ்ணரின் லீலைகளை பற்றியும் மிக உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருப்பதால் நாங்கள் அவருக்கு மரியாதையை அளிக்கிறோம். அவர் வந்து கிருஷ்ணருக்கு மரியாதை அளித்தார், இஸ்கானுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணார். அப்ப நம்மளும் வந்து பிரதிபலனா நம்ம வந்து அவருக்கும் நிறைய வந்து நாங்கெல்லாம் வந்து அவருக்கு மரியாதை அளித்து எல்லாம் பண்றோம். ஏன்னா மரியாதை அளிக்கிறதா இந்த எல்லா ஒரு ஃபெஸ்டிவல் வரும்போது அவங்களை எல்லாம் கூப்பிடுறது, பிரசாதம் விநியோகம் பண்றது, அந்த மாதிரி. ஏனெனில் அவர் கிருஷ்ண பக்தியில் மேலும் முன்னேறி கொண்டிருக்கிறார். இத்தகைய மனிதருக்கு எப்பொழுதும் மரியாதை அளிக்க வேண்டும். சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் நிறைய பணம் கொடுத்தா அதனால மரியாதை என்ன மாதிரி கிடையாது. அவன் பக்தியோட இருக்கான், நிறைய பக்தர்களை உருவாக்கினா. நம்மளும் அதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப எல்லாரையும் எவ்வளவு பேர்ட்ட நம்ம சொல்றோம் வாங்க 18 days கோர்ஸ்க்கு வாங்க சொல்லிட்டு நம்ம சொல்லி 2 பேரும் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அது நம்மளும் நல்ல காரியம் தான் பண்றோம். சோ நமக்கு மரியாதைன்னா பகவான் கொடுப்பார். அப்படி ஒன்னும் இஸ்கான்ல ஒண்ணு யாரும் என்என்டி பிரபுஜி எல்லாம் மாலையெல்லாம் ஒன்னும் போடலையே அப்படின்னாக்கா, இப்ப என்என்டி பிரபுஜி விடுங்க, நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்லயே ஒண்ணு எனக்கு ஒண்ணும் புகழாரமும் இல்லை, மாலையும் இல்லை, ஒண்ணு இல்லைன்னா அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார். சோ இங்க வந்து அந்த மாதிரி என்ன சொல்றாருன்னா, யாரு பக்தி தொண்டுல நிறைய முன்னேற்றம் அந்த மாதிரி பண்றாங்களோ அவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இத்தகைய மனிதருக்கு எப்பொழுதும் மரியாதை அளிக்க வேண்டும். இறுதியாக யாரொருவர் திருநாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு முயல்கிறாரோ அவருக்கு வைஷ்ணவர்கள் எப்பொழுதும் மரியாதை செலுத்த வேண்டும். அது மூஞ்சில பார்த்தாலே அது தெரிஞ்சிடும். நிறைய ஜபம் பண்ணி நிறைய அது மாதிரி சாந்த சுபாவம் இருக்கும். ஒரு மாதிரி எல்லாம் இட்ஸ் ஓகே. இன்னைக்குதான் என்ன, நேற்றுக்குதான் படிச்சோங்க செகண்ட் சாப்டர் சித்ததீர் முனி. இன்னைக்குதான் நீ செகண்ட் சாப்டர் எனக்கு காத்தாலேயே எடுத்ததுனால நேற்றுக்கு சொன்னாப்புல இருந்து. சோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சமாதானமா எடுத்துட்டு போக முடியும் எப்போ பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்கும்போது. அப்ப அவருக்கு வைஷ்ணவர்கள் எப்பொழுதும் மரியாதை செலுத்த வேண்டும். அதே சமயம் மாபெரும் பிரச்சாரர்களாக இருக்க வேண்டிய நம்ம எமது காலத்தை சேர்ந்தவர்கள் சிலர் பகவானின் திருநாமத்தை உச்சரிக்காத காரணத்தினால் படிப்படியாக பௌதிக வாழ்வில் விழுந்து, அது நிறைய பகவானுடைய ஞானம் இல்லைன்னா டெஃபினெட்லி இது
தராசு மாதிரி இருக்கும். நம்ம பகவான் பக்தி காட்டல, அது ரொம்ப லோவா தான் பண்றோம்னா இது ஏறிண்டே போகும். அப்படின்னா இது பௌதிக ஆசைகள் ஏறிண்டே போகும். அப்ப இட் ஹாஸ் டு பி கண்ட்ரோல்னா என்னது, பகவான் நாமத்தை இதை நிறைய பகவானுடைய இதெல்லாம் பண்ணும்போது பௌதிக ஆசைகள்லாம் இதை விட்டு போயிடும் நம்மளை விட்டு. சோ இந்த மாதிரி அதே சமயம் மாபெரும் பிரச்சாரகர்கள் அவெல்லாம் என்னதுனாக்கா அவருடைய காலத்துல அந்த டைம்ல இருந்தவங்க எல்லாம் பகவானின் திருநாமத்தை உச்சரிக்காத அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜபம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு அந்த மாதிரி ஜபம் பண்ற பிராக்டிஸே கிடையாது. தெரிஞ்சணும் அந்த கான்செப்டே தெரியாது அவங்களுக்கு. ஜபம் பண்ணணும், உட்காரணும், ஜபம் பண்ண அதெல்லாம் தெரியாது. என்ன ஜபம் பண்றது, தீட்சைன்னு ஒண்ணு யாராவது ஆச்சாரியர் எடுத்து கொடுத்தாதானே இது நாமம் இருக்கு இது பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு. அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. சோ அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க வந்து படிப்படியா பௌதிக உலகத்துல விழுந்ததையும் யாம் கண்டிருக்கிறோம். ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி உபதேசிக்கையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பக்தி தொண்டை 3 வகையாக பிரிக்கிறார். என்னவது, சாஸ்திர சித்தாந்தங்களில் பூர்ண அறிவு இல்லாத போதிலும் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து பக்தி தொண்டிலிருந்து விலகாமல் உறுதியுடன் நிற்பவரே மத்திய அதிகாரி. அவரும் மத்திய அதிகாரி தான். எந்த நேரமும் பகவானுடைய நல்ல ஒரு இது இருக்கு, என்னது நம்பிக்கை இருக்கு. அப்புறம் எந்த நேரமும் பகவானுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறான். உறுதியான நம்பிக்கையுடன் அவன் வளர்த்த பக்தி தொண்டிலிருந்து விலகாமல் எவ்ரி டைம் ஐ லவ் டு டூ தட் இஸ் மை, என்னுடைய இதே அதுதான், என்னுடைய என்னது டியூட்டி அதுதான். பகவானுடைய இவ்வளவு நாமம் நான் வந்து பண்ணதான் வேணும். அடுத்த மாசத்துல கொஞ்சம் இன்க்ரீஸ், எவ்ரி மந்த் ஐ வாண்ட் டு இன்க்ரீஸ் 1 month. ஏதோ நமக்கு ஒரு கால்குலேஷன் வச்சு நம்ம அந்த மாதிரி படிப்படியா இம்ப்ரூவ். நான் இவ்வளவு நாளைக்கு நான் வந்து பாலும் டிஃபனும் தான் வச்சிருந்தேன், அடுத்த மாசத்துல இருந்து நான் வந்து லஞ்சும் வைக்க போறேன், அதுக்கு அடுத்த மாசத்துல நான் என்னெல்லாம் பண்றேன்னு வீட்டுல எல்லாத்தையும் நான் ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி ஏதோ நம்ம வந்து we have to think of ourselves and நம்ம அப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டே போவோம். அவங்க எல்லாம் யாரு, அவங்களாம் மத்திய அதிகாரி ஆவாரு. இத்தகையவர் மிகவும் இது படிச்சாச்சு இல்லையா? ஆமா, இவர் வந்து மிகவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலையில கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்காரு, பக்தி தொண்டில் மேலும் முன்னேற அவரே உண்மையான தகுதி வாய்ந்தவர். ஏன்னா அவர் வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே வர மத்தியத்துல இருக்கார். இன்னும் அவர் வந்து உத்தம அதிகாரியும் ஆகிவிடுவார். எனவே சைத்தன்ய சரிதாமிரதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டிருக்கு. ஒருவனது இது படிக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கணும் அடுத்தது? நீங்க தான் படிங்க. ஸ்ரத்தாவான் ஜனஹய பக்தி அதிகாரி உத்தம மத்தியம கனிஷ்ட ஸ்ரத்தா அனுசாரி. ஒருவனது நம்பிக்கையின் ஸ்ரத்தா அளவை பொறுத்தே பக்தி தொண்டில் ஆரம்ப நிலையிலோ இடைநிலையிலோ மிக உயர்ந்த நிலையிலோ அவன் பக்தனாக தகுதி பெறுகிறான். மீண்டும் சைதன்ய சரிதாமிரதத்தில் பக்தி லீலை 22.62 கூறப்படுகிறது. ஸ்ரத்தா சக்தே விஸ்வாச ககே சுத்ரிடே நிச்சய கிருஷ்ணே பக்தி கைலே சர்வ கர்ம கிருத ஹய. கிருஷ்ணருக்கு தெய்வீக அன்பு தொண்டு ஆற்றுவதால் இதர கர்மங்கள் அனைத்தையும் ஒருவன் இயற்கையாகவே நிறைவேற்றி விடுகிறான் என்ற திடமான நம்பிக்கை அல்லது உறுதியான ஸ்ரத்தா எனப்படுகிறது. ஸ்ரத்தா அல்லது கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கையே கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தியின் தொடக்கமாகும். நம்பிக்கை என்றால் உறுதியான நம்பிக்கை வேண்டும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளவை நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்களாகும். மேலும் அவை எவ்வித தேவையற்ற வியாக்கியானங்களுக்கும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை. இதே வழியில் தான் அர்ஜுனனும் பகவத்கீதையை ஏற்றுக்கொண்டான். பகவத்கீதையை கேட்ட பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ கிருஷ்ணே, தாங்கள் எனக்கு கூறியவை அனைத்தையும் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவத்கீதை 10.14. இதுவே பகவத்கீதையை உணர்வதற்கு சரியான முறையாகும். மேலும் இதுவே ஸ்ரத்தா எனப்படுகிறது. பகவத்கீதையின் ஒரு பாகத்தை மட்டும் விருப்பமான விளக்கங்களாக ஏற்று மற்ற பாகங்களை ஒதுக்குவதில் என்றும் பயனளிக்காது. இது ஸ்ரத்தா அல்ல. ஸ்ரத்தா என்றால் பகவத்கீதையின் உபதேசங்கள் முழுவதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பகவத்கீதையின் சர்வதர்மான் பரிச்சய மாம் ஏகம் ஸ்ரணம் பிரஜ, எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடமே சரணடைவாயாக என்னும் உறுதி உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உபதேசத்தில்
ஒருவன் முழு நம்பிக்கை கொள்ளும்போது அந்த உறுதியான நம்பிக்கையே ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நிறைய ஸ்கிரிப்சுரல் எவிடன்ஸ் எல்லாம் பார்க்கலாம், எப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. மெயின்லி இது சைத்தன்ய சரிதாமிரத்தோட கோட் பண்ணியிருக்காங்க. என்னது, ஒருவனோட நம்பிக்கை எப்படி இருக்கணும், ஸ்ரத்தா. ஸ்ரத்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், நம்பிக்கை. அப்படி அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும் கிருஷ்ணரிடத்தில். அந்த மாதிரி இருந்தாதான் அவனால பண்ணவே முடியும். அவன் ஏன் பண்றது இல்லைன்னா அவனுக்கு ஸ்ரத்தா இல்லைன்னு அர்த்தம். பேசிக்கா என்னது, நல்ல ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா அவன் கண்டிப்பா அவனுக்கு வந்து பகவானுக்கு தொண்டு புரிவான். அப்ப அவனோட ஸ்ரத்தாவை பொறுத்துதான் அவனோட பக்தி தொண்டில் ஆரம்ப நிலையா, இடை நிலையா, மிக உயர்ந்த நிலையிலோ என்று பக்தனாக தகுதி பெறுகிறான். சோ நம்மளோட ஸ்டார்டிங் என்ன இருக்கணும், நல்ல ஒரு நம்பிக்கையோட நம்ம ஆரம்பிக்கிறோம். மீண்டும் சைத்தன்ய சரிதாமிரத்துல வேற என்ன போட்டிருக்கு, கிருஷ்ணருக்கு தெய்வீக அன்பு தொன்றை ஆற்றுவதால் இதர கர்மங்கள் அனைத்தையும் ஒருவன் இயற்கையாகவே நிறைவேற்றி விடுகிறான். வேற என்னது, பகவானுக்கு தொண்டு புரியும் போது வாட் அதர் நமக்கு என்னெல்லாம் டியூட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா கெட் ரிசால்வ். மீனை தண்ணி ஊத்துறது எதுக்கு, கிருஷ்ணருக்கு, அதுதான் ரூட். அப்போ பாக்கி உள்ளது எல்லாமே நம்ம வந்து நல்லா வளமா வளரும் இல்லையா. ஒரு மரத்துக்கு வந்து நம்ம தண்ணி, செடிக்கு வந்து ஒரு என்னது மண்ணுல வந்து தண்ணி ஊத்தினா அந்த மரம் நன்னா வளரும், செடி நன்னா வளருங்கிறப்ப நம்ம கிருஷ்ணருக்கு அந்த ஆற்றல் நல்ல தெய்வீகமா நம்ம இதெல்லாம் பண்ணும்போது பாக்கி உள்ள எண்ணெல்லாம் நம்ம வந்து போனா லட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கலையே, கணபதி எது ஒன்றும் படிக்கலையே, முருகனோட அந்த என்னது கந்த சஷ்டி கவசம் படிக்கலையே, ஹனுமான் சாலிசா படிக்கலையே, இதெல்லாம் வந்து எல்லாமே அடங்கிடும். இது நம்ம கிருஷ்ணருக்கு பக்தி செலுத்தும் போது ஐயோ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா நோ, யூ ஆல்ரெடி சேட், அந்த மாதிரி ஒரு அர்த்தத்துல நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மெயினா ரூட்டுக்கே நம்ம தண்ணி ஊத்தியாச்சு. சோ ஒருவன் இயற்கையாகவே நிறைவேற்றி விடுகிறான் என்னும் திடமான நம்பிக்கை அல்லது உறுதியானது ஸ்ரத்தா. அதுதான் ஸ்ரத்தா. அந்த நம்பிக்கை வேணும். இல்ல அது எப்படி முடியும், அது பண்ணிதான் தீரணும் அப்படின்னா அப்ப ஸ்ரத்தா இல்லைன்னு அர்த்தம். எவ்வளவு ஸ்ரத்தா இருக்கோ, எவ்வளவு வந்து நம்பிக்கை இருக்கோ அவ்வளவு படிப்படியா மேல போகும். ஸ்ரத்தா அல்லது கிருஷ்ணர் மீதான நம்பிக்கையே கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தியின் தொடக்கமாகும். நம்பிக்கை என்றால் உறுதியான நம்பிக்கை இருக்கு, கிருஷ்ணர் தான் கடவுள். ஆனா நம்ம பாக்கி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நேரம் தான் கிருஷ்ணரோட கதையெல்லாம் கேட்கலாம், அப்போ கிளாஸ் வரலாம். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, அதுலயே தெரியாது ஸ்ரத்தா இல்லைன்னு. நமக்கு தோணும் மனசுக்குள்ள நல்ல ஸ்ரத்தையா தான் இருக்கேன் அப்படின்னு, ஆனா அதெல்லாம் ஸ்ரத்தை இல்லை. சோ நம்பிக்கை என்றால் உறுதியான நம்பிக்கை வேண்டும். பகவத்கீதையில் அதனால்தான் நோ ஃபியர் அந்த மாதிரி வருது இல்லையா. அவனுக்கு பயமே வேண்டாம். ஒருத்தருக்கு வந்து ஃபியர்லெஸ்னஸ், அதுதான் வந்து தெய்வீக குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் இதை தான் கொடுத்துருக்காங்க, ஃபியர்லெஸ்னஸ் அப்படின்னா என்னது, பயம் இல்ல, பயமின்மை. அது எப்போ பயம் இல்லாம இருக்கும், ஒன்னுத்துக்கும் பயப்பட வேண்டாம். ஹெல்த்தை பத்தியோ பணத்தை பத்தியோ ஒன்னும், நாளைக்கு ஃபியூச்சர் என்ன ஆகுமோ ஒன்னும் நம்ம கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கிருஷ்ணர் தான் இருக்கார் ப்ரொடெக்டர். நான் வந்து என்னோட டியூட்டி என்னது, அவருக்கு தொண்டு புரியாது. ஐ ஆம் ஜஸ்ட் அ டிவோட்டி. நான் டிவோட்டியா இருந்துட்டு போறேன், பாக்கி டிபார்ட்மெண்ட் அவரோடு. என்னை எப்படி பார்த்துக்கணும், என்ன மாதிரி இருக்கணும்னு அந்த மாதிரி பிளைண்டா நம்ம வந்து பகவானை உணர்ந்து அந்த ஸ்ரத்தா காட்டணும். நம்பிக்கை என்றால் உறுதியான நம்பிக்கை வேண்டும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளவை நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்களாகும். எல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் அந்த உபதேசம் எல்லாம். யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்க கிட்ட பகவத்கீதை பத்தி சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரே பகவானே. ஆனா யாருக்கு என் பேர்ல நம்பிக்கை இருக்கோ கண்டிப்பா அவன் வந்து இன்னும் முன்னேறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, உபதேசங்கள் நிறைய இருக்கு. மேலும் அவை எவ்வித தேவையற்ற வியாக்கியானங்கள், இது இப்படி பண்ணினா அப்படி பண்ணலாம், அது பண்ணினா இது பண்ண, அந்த மாதிரி ஒண்ணும் இல்ல, டைரக்டா தான் இதை பண்ணு அதை பண்ணாதே அந்த மாதிரி. சோ வியாக்கியானங்கள்லாம் வேண்டாம். அது இல்லாம ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை. இதே வழியில் தான் அர்ஜுனனும் பகவத்கீதையை ஏற்றுக்கொண்டான். நோ இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் அப்படி சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷ்ல. இஃப் நான் ஏத்துக்கிறேன், பட் இஃப் அப்படிலாம் அதெல்லாம் இல்லை, கிடையாது. ஏத்துக்கணும்னா ஏத்துக்கணும், சிம்பிள். பகவத்கீதையை கேட்ட பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் என்ன சொல்றான், கிருஷ்ணரே தாங்கள் எனக்கு கூறியவை அனைத்தையும் உண்மை என நான் முழுமையாக இருக்கிறேன். அப்ப டோட்டல் ஃபெய்த் கிருஷ்ணருக்கு, அர்ஜுனனுக்கு. இதுவே பகவத்கீதையை உணர்வதற்கு சரியான முறையாகும். டோட்டல் ஃபெய்த்தோட நம்ம கேட்டோம்னா டோட்டல் நம்பிக்கை அந்த மாதிரி வந்துடும். மேலும் இதுவே ஸ்ரத்தா எனப்படுகிறது. பகவத்கீதையின் ஒரு பாகத்தை மட்டும் நம்ம தனக்கு விருப்பமான விளக்கங்களாக, எதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கோ அதை நான் இப்ப இந்த 6வது சாப்டர் குசா கிளாஸ்ல உட்காரணும், அதெல்லாம் நான் பண்றேன், நல்லா மூச்சு இருக்கணும் பண்றேன், மூக்கு பார்க்கணும் அதெல்லாம் பண்றேன், எனக்கு எது சாதகமா இருக்கோ அதை ஏத்துக்கிறேன், பாக்கி எல்லாம் அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, அப்ப அதை நான் நிராகரிக்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பாதி நான் ஏத்துக்கிறேன் பாதி ஏத்துக்கல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கிருஷ்ணர் பேர்ல நம்பிக்கை இருந்ததுன்னா அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ பகவத்கீதையில நம்ம ஏத்துக்கதான் வேணும். ஏன்னா மனசை வந்து அந்த மாதிரி ஸ்ரத்தா இருந்தா ஏத்துப்போம். பகவத்கீதை ஒரு பாகத்தை மட்டும் தனக்கு விருப்பமான விளக்கங்களாக ஏற்று மற்ற பாகத்தை ஒதுக்குதல் என்றுமே பலன் அளிக்காது.
இது ஸ்ரத்தா அல்ல. ஸ்ரத்தா என்றால் பகவத்கீதையின் உபதேசங்கள் முழுவதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பகவத்கீதையின் சர்வ தர்மான் பரித்தியஜ்ய மாமேக்கம் சரணம் ரஜ அப்படின்னா என்னது? என்னெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், அதை பண்ணு, இதை பண்ணு, அகர்மா பண்ணு, விகர்மா பண்ணாது, என்னெல்லாமோ சொல்லிட்டேன். 18 சாப்டர்ஸ்ல அவ்வளவு சொல்லிட்டேன். கடைசியில 18 சாப்டர் சொல்றேன், எல்லாம் விடு அர்ஜுனா, அது கூட நீ பண்ண வேண்டாம். நான் என்னெல்லாம் உபதேசம் பண்ணேன் அந்த உபதேசங்களையும் விடு. ஆனா என்ன பண்ணு? மாம் ஏக்கம் சரணம் ரஜே, நான் என்னை மட்டும், மாம்னா என்னை மட்டும், ஏக்கம் சரணம் சரணாகதி பண்ணு, அவ்வளவு போரும். நீ அந்த மாதிரி பண்ணாலே நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்க. வேற நாம மாலை சுற்றுப்பொருள் எல்லாம் பண்றோமே, இது ஏன்னா நம்ம இன்னும் அந்த லெவல் போல, அதனால பண்ணிட்டு இருக்கோம். அந்த லெவலுக்கு போச்சுன்னா தான் அப்போ பகவானே சொல்லுவார் போறோம். அந்த இதுலயே நம்ம இந்த என்னது துருவ மகாராஜா பொறு கண்ணத்தோரா நான் வந்துட்டேன் அப்படின்னு, இவ்வளவு கடுத்தவம் எல்லாம் டோன்ட் டிஸ்டர்ப் அப்படிங்கிறார். இல்ல எனக்கு வந்து மனதளவுல நான் ஒரு பகவானை தரிசனம் பண்ணம் சொல்லிட்டு உட்காந்து, அவர் தான்ப்பா நான் வந்திருக்கேன் கண்ணத்தோரான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி பார்த்தா அப்படின்னு அவர் பிரமிச்சு போயிடுறாரு. அவனா சொல்றேன், நான் 5 வயசு குழந்தைதான், எனக்கு ஒன்னும் ஸ்லோகமும் தெரியாது, உங்களை எல்லாம் புகழத்துக்கு எனக்கு வார்த்தையே இல்லையே, நான் ஒண்ணுமே படிக்கலையே அப்படிங்கிறார். அப்புறம் அதை வந்து சங்க வச்சுன்னு அப்படி வருடம் போது வருடுறார். அவருக்கு வந்து வர ஆரம்பிச்சுடுது. அதுதான் பாகவதத்துல பிரகலாத ஸ்துதின்னு இருக்கும். சோ அதெல்லாம் வந்து பாகவதத்துல இதெல்லாம் கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி நமக்கு ஒண்ணும் தெரியாது. இப்போ நம்ம அந்த லெவல்ல தான் இருக்கோம், கனிஷ்ட அதிகாரியா தான் இருக்கோம். ஆனா நம்ம இது பண்ண நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா வேணும். ஸ்ரத்தா இருக்கும்போது என்னதுன்னா எல்லாமே படிப்படியா நமக்கு நிறைவேற்றிக்கலாம். அண்ட் பகவான் என்ன சொல்றாரு? எல்லாத்தையும் விட்டும் என்னை மாத்திர சரணடை. அந்த இது லெவலுக்கு நம்ம அந்த மாதிரி பக்தி பண்ணும்போது we can leave everything only blindly fall at the feet of God. எல்லாமே அவர் பார்த்து பாருங்க. எல்லா விதமான தர்மங்களையும் தொடர்ந்து என்னிடமே சரணடைவாயாக எனும் இறுதி உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உபதேசம் ஏன்னா நான் இப்பவே நான் பண்ணிடுறேன், இந்த 16 ரொம்ப ஹார்டா இருக்கு, நான் இப்பவே எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னையே சரணடைறேன், நம்ம பண்றதே இல்லையே. அவர் எங்க சரணடைறோம்? பேச்சுக்கு தான் நம்ம எல்லாம் பண்றோம். நிமிஷத்துக்கு நிமிஷம் நான் அதை பண்ணி காட்டுறேன், இதை சாதிச்சு காட்டணும், சமைக்கணும், நாளைக்கு என்ன பண்ணணும், இதேதான் டென்ஷன். நான் எங்க பண்றேன்? எல்லாம் பகவான் தான் பண்ண வைக்கிறேன். அந்த நம்ம என்ன நமக்கு தெரியாது, நமக்கு வரமாட்டேங்குது. சோ எனும் இறுதியான உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உபதேசத்தில் ஒருவன் முழு நம்பிக்கை கொள்ளும் பொழுது அந்த உறுதியான நம்பிக்கையே ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமைகிறது. அது நம்ம நிறுத்தணுமா இல்ல? இந்த 2 பேஜ் இருக்கா? 2 பேஜ் தான் இருக்கு. முடிச்சு விடலாமா? 10 minutes. ஓகே ஓகே, எல்லாம் முடிச்சிருங்க. நீங்க சொல்றீங்க, பாக்கி உள்ளவாளும் சொல்லணுமே. அவளும் பாவம் வீட்டுக்காரர்களுக்கு எல்லாம் சமைக்க இதை சாப்பாடு பண்ணுவேன். யாரு? சுதந்திரா தேவி மாதாஜி தான் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாங்க மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாடனத்தில் முழுமையாக ஈடுபடும் போது ஒருவன் படிப்படியாக தனது உண்மையான ஆன்மீக அடையாளத்தை உணர்கிறான். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்பிக்கையுடன் உச்சரிக்கவில்லை எனில் கிருஷ்ணர் தம்மை வெளிப்படுத்த மாட்டார். சேவோன் முகே ஹி ஜிஹ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதஹ. பக்தி ரசாமிருத சிந்து 1.2.234. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை எந்த ஒரு செயற்கையான முறையாலும் நம்மால் உணர இயலாது. நாம் பகவானின் சேவையில் நம்பிக்கையுடன் ஈடுபட வேண்டியது அவசியம். இத்தகைய சேவை நாவிலிருந்து தொடங்குகிறது. சேவோன் முகே ஹி ஜிஹ்வாதோ, அதாவது நாம் எப்பொழுதும் பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பதிலும் கிருஷ்ண பிரசாதத்தை ஏற்பதிலும் நாவை ஈடுபடுத்த வேண்டும். வேறு எதையும் உச்சரிப்பதோ உண்பதோ கூடாது. இந்த வழிமுறையினை நம்பிக்கையுடன் கடைபிடிக்கும் போது முழுமுதற் கடவுள் பக்தனுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். நான் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்பதை உணர்பவர் கிருஷ்ணரின் சேவையை தவிர மற்றவற்றில் ஆர்வத்தை இழக்கிறார். எப்பொழுதும் கிருஷ்ணரையே நினைத்தபடி கிருஷ்ணரின் திருநாமத்தையே பரப்புவதற்கு வழிகளை வகுத்து கொண்டுள்ள அவர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதே தமது ஒரே தொழில் என்று உணர்ந்துள்ளார். இத்தகைய நபரை உத்தம அதிகாரியாக அங்கீகரித்து 6 வகையான அன்பு பரிமாற்றங்களுக்கு ஏற்ப ததாதி பிரதி கிருஷ்ணாதி, அதாவது சங்கத்தை உடனடியாக ஏற்க வேண்டும். இன்னும் சொன்னால் உயர்ந்தவரான அந்த உத்தம அதிகாரி வைஷ்ணவ பக்தரை நிறைய மாற்றம் இருக்கு மாதாஜி. புக்க பார்த்து படிக்கிறா மாதாஜி, புக்க பார்த்து படிக்கிறா. ததாதி பிரதி கிருண்ணாதி, கிருஷ்ணாதி கிடையாது. இதுதான் நான் படிச்சு முடிச்சோன்னு நினைச்சேன். இதான் ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் வந்தது மாதாஜி. ஆமா, நம்ம படிச்சதுதான். ததாதி பிரதி கிருஷ்ணாதி, கிருஷ்ணாதி உண்மையில் ததாதி பிரதி கிருஷ்ணாதி.
அவரது சங்கத்தை உடனடியாக ஏற்க வேண்டும். இன்னும் சொன்னால் உயர்ந்தவரான அந்த உத்தம அதிகாரி வைஷ்ணவ பக்தரை ஆன்மீக குருவாக ஏற்க வேண்டும். இருப்பவை அனைத்தும் ஆன்மீக குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் கட்டளையின்படி ஒருவன் தன்னிடம் இருப்பவை எல்லாவற்றையும் அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பிரம்மச்சாரியாக இருப்பவன் மற்றவரிடமிருந்து யாசித்து அதனை ஆன்மீக குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும். இவ்வாறு இருப்பினும் தன்னுணர்வை அடைந்த மிக உயர்ந்த மகா பாகவதர் பக்தரின் நடத்தையை நகல் செய்யக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு போலியாக நடிப்பவன் படிப்படியாக சீரழிவான். கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி ஆகியோருக்கு இடையில் உள்ள வேறுபாட்டை அறியும் அளவிற்கு பக்தன் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் அறிவுறுத்துகிறார். மேலும் பக்தனானவன் தனது சொந்த நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். உயர்நிலையில் உள்ள பக்தரை நகல் செய்வதற்கு அவன் முயலக்கூடாது. பல்வேறு வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களை வைஷ்ணவத்திற்கு மாற்றக்கூடிய திறனை கொண்டு உத்தம அதிகாரி வைஷ்ணவரை அடையாளம் காண முடியும் என்று ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் சில நடைமுறை குறிப்புகள் வழங்கியுள்ளார். உத்தம அதிகாரியின் நிலையை அடையாமல் ஒருவன் ஆன்மீக குருவாக கூடாது. ஆரம்ப நிலையில் உள்ள வைஷ்ணவர் அல்லது மத்தியம நிலையில் உள்ள வைஷ்ணவரும் சீடர்களை ஏற்றுக்கொள்ளலாம். அந்த சீடர்களும் அதே நிலையில் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் அவரது குறைவுள்ள வழிநடத்தலின் கீழ் அந்த சீடர்களால் வாழ்வின் இறுதி குறிக்கோளை நோக்கி விரைவாக முன்னேற்றம் பெற இயலாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சீடன் தனது ஆன்மீக குருவாக ஓர் உத்தம அதிகாரியை ஏற்றுக்கொள்வதில் கவனமுடன் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது எப்படி எண்ட் பண்றாங்க அதுதான் நம்ம ஸ்லோகத்திலேயே படிச்சோம். உத்தம அதிகாரி யாரு? நம்ம குரு. அவர் எப்படி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல படிச்சோமே அந்த மாதிரி நிறைய உண்ணக்கூடாது, நிறைய சேர்க்கக்கூடாது, நிறைய தூங்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிறவன் தான் ஆக்சுவலி சீடர்களை கிரியேட் சீடர்கள். அப்படி அவரை குருவாயத்தில் நிறைய சீடர்கள் வரலாம். சோ இதான் இதுல இன்னும் ஒரு வாட்டி 2 minutes இருக்கு. லாங் பேசேஜ் இது. ஓகே, எங்கன்னு படிச்சீங்கன்னே தெரியல. ஸ்ரத்தாலாம் படிச்சுட்டோமே. கரெக்ட். எனவே நம்ம ஷார்ட்டா படிச்சோம். நாம் கிருஷ்ணனின் நித்திய சேவன். என்னது நம்ம மெயினா என்ன நினைவச்சுக்கலாம், நம்ம சர்வேட்டர் ஆஃப் த லார்ட். நம்ம எல்லாம் சேவகன் தான். யாருடைய சேவகன்? பக்தர். பக்தர்களுடைய சேவகன். அந்த பக்தர் யாரு? பகவானுக்கு சேவை புரியணும். அந்த சேவை யார் புரியணும்? அவனுக்கு நம்ம இது பண்ண சேவை புரியணும். அந்த மாதிரி சோ நினைத்து கொண்டு கிருஷ்ணனின் திருநாமங்களை பரப்புவதற்காக இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? கிருஷ்ணனுடைய நாமங்களை பரப்பு. இப்ப நம்ம அதானே பண்றோம் இல்லையா? நாமம்னா என்னது? பகவத்கீதா கிளாஸுக்கு வாங்க சொல்றோமே. சோ இதுவே ஒரு பக்தியோட நிலைதான். பரப்புவதற்கான செயல்முறைகளை வகுத்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வது தனது கடமை என்று அவர் எண்ணியிருப்பார். இத்தகைய வரை யாரு உத்தம அதிகாரி அந்த மாதிரி நினைக்கிறான். இத்தகைய வரை உத்தம அதிகாரியாக ஏற்று 6 வகையான செயல்படும் முறைகளின்படி அவரது தொடர்பும் சங்கமும் உடனடியாக ஏற்கப்பட வேண்டும். அந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னாக்கா தென் வி ஷுட் ஃபாலோ இட் ஸ்வீட். அவங்கள நம்ம மனதார ஒரு குரு மாதிரி நீங்க சொல்லுங்க, வாட் ஷுட் ஐ டு, நான் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன், என்ன எப்படி பண்ணணும், கைட் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம வி கேன் என்னது டேக் கைடன்ஸ். ததாதி பிரதி கிருண்ணாதி அப்படின்னா என்னது? ததாதி கொடுக்கறதும் வேணும். நம்ம என்னது கிஃப்ட்ஸ் எனிதிங் ஏதோ பகவான் இப்போ பெரியவாளை பார்த்தா என்ன கொடுத்துட்டு நம்ம நமஸ்காரம் பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஆச்சாரியர்களுக்கு அந்த மாதிரி ஏதோ கொடுக்கவும் வேணும். அவங்க என்ன பிரசாதம் தராங்களோ அது பிரதி கிருண்ணாதி, அது வாங்கிக்கும் வேணும். கிரகிச்சுக்கிறது சொல்றோமே, அதுதான் அது கிருண்ணாதி. உண்மையில் மிகவும் முன்னேறியவர்களான வைஷ்ணவ பக்தரை ஆன்மீக உத்தம அதிகாரி குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குருவுக்கு என்ன பண்ணணும்? அதான் குரு தட்சிணாலாம் சொல்றோம் இல்லையா? அவ ஏதோ நமக்கு ஞானம் கொடுக்குறா, அப்போ நம்ம திருப்பி பிரதிபலனா ஏதோ ஒன்று கொடுக்கதான் வேணும். சோ குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னிடம் உள்ள அனைத்தையும் ஆன்மீக குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும். அது எஸ்பெஷலி அங்க இருக்கிற இன்மேட்ஸ் இருப்பாங்க யாரு? பிரம்மச்சாரிகள்லாம். சோ கூறப்பட்டிருப்பதால் ஒரு உடைமைகள் அவருக்கு அளிக்கப்பட வேண்டும். என்ன நமக்கு கிடைச்சதோ எல்லாமே ஃபர்ஸ்ட் குருக்கு அர்ப்பணம் பண்ணணும். குறிப்பாக பிரம்மச்சாரிகள் மற்றவர்களிடம் யாசித்து, அவங்களாம் பகவதி பிக்ஷாந்தேகி தானே இப்ப சொல்லணும். அவங்களாம் சமைக்க முடியாது, அவங்களால சம்பாதிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? வீடு வீடா போயிட்டு யாசிக்கணும். யாசித்து அதுல என்ன கிடைக்கிறதோ இப்ப முதல்ல எனக்கு இவ்வளவு கிடைச்சுப்பா, உனக்கு அவ்வளவுதானே, நீ அது உனக்கு அவ்வளவு கிடைச்சது அவ்வளவுதான், எனக்கு இவ்வளவு கிடைச்ச அந்த மாதிரி கிடையாது. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு குருட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அதனை ஆன்மீக குருவிற்கு அளிக்க வேண்டும். ஆனால் ஒருவன் தன்னை உணராமல் உயர்ந்த பக்தர் அல்லது பாகவதரை போல் பாவனை செய்யக்கூடாது. அந்த பக்தனை குருவும் எப்படி இருக்கணும்? பாவனை நான் தான் குரு, எல்லாம் கொடுங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. He should also be humble இருக்கும். இத்தகைய நடிப்பினால் ஒருவன் படிப்படியாக சீரழிவது நிச்சயம். நான் நிறைய இதை பாக்குறோம் நம்ம இல்லையா? அதனால கண்டவாளையில நம்ம குருன்னு நினைச்சதுலாம் போகக்கூடாது. ஒருவன் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரி இவர்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை அறியும் அளவிற்கு
புத்தியுடையவனாக இருக்க வேண்டும். we should understand யாரு மத்தியம அதிகாரி, யாரு கனிஷ்ட அதிகாரி, யாரு உத்தம அதிகாரி, அது தெரிஞ்சா போதும். நம்ம கனிஷ்ட அதிகாரி எல்லாம் தெரியாது. உத்தம அதிகாரியா ஒருத்தன் இருக்கானா அவனோட காலில் விழலாம், பாக்கியோட காலில் விழவும் வேண்டாம், அவங்களோட சங்கமும் வச்சுக்க வேண்டாம், அவங்க சொல்ற அறிவுரையும் நமக்கு ஏற்க வேண்டாம். இது வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் அறிவுறுத்தி இருக்கிறார். பக்தனானவன் தனது சொந்த நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் உயர்ந்த நிலையில் இருக்கும் பக்தரை போன்று பாவனை செய்யக்கூடாது. நம்ம பக்தனானும் நான் தான் பெரிய கிரேட்டு, நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், நான் இவ்வளவு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நம்ம என்ன அம்பலானது, நான் பண்ணினதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் இன்னும் நிறைய அச்சீவ் பண்றதுக்கு இருக்கு, அந்த நிலையில அவன் இருக்கணும். மேலும் உயர்ந்த நிலையில் இருக்கும் பக்தரை போன்று பாவனை செய்யக்கூடாது. வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்களை வைஷ்ணவத்திற்கு மாற்றும் ஒருவரின் திறனை கொண்டே உத்தம அதிகாரி வைஷ்ணவரை கண்டு கொள்ளலாம். எப்படி ஒன்னும் வீழ்ச்சி அடைந்த ஆத்மானா எனக்கு ரொம்ப பாவம், இந்த ஜகாய் மாதைய மாதிரி ரொம்ப, ஆனா அவனையும் வந்து திருத்தி அவனையும் ஜபா பண்ண வச்சு அவனும் ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்தா அதுல இருந்து நம்ம தெரிஞ்சு போடுவோம் உத்தம அதிகாரியா இல்ல சாதா ஆளான்னு. பணத்தை மாத்திரம் விரும்புவனா இருந்தனாக்க நான் பங்களால இருக்கேன், நிறைய ஐ எம் லிவிங் இன் அ ஸ்பேஷியஸ் பலேஷியல் ஹவுஸ், வந்த சீடர்கள் கொடுத்த பைசா தானே அந்த இதெல்லாம் முடிஞ்சது. அதுலயே தெரிஞ்சு போயிடும் அவன் எந்த கனிஷ்ட அதிகாரியா என்னதுன்னு. ஆனால் உத்தம அதிகாரி என்ன பண்ணுவோம், எது வந்தாலும் திரும்பி பிரதிபலனா முன்னூத்தாளுக்கு அதெல்லாம் கொடுத்து வீழ்ச்சி அடைந்த மெயினா என்னன்னாக்க வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்களை வைஷ்ணவத்துக்கு திருப்பி அவனை வந்து அவனை வந்து பக்தனாக்குறான். அதுல இருந்தே கண்டு கொள்ளலாம் என்று ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் குறிப்பிடுகிறார். அப்போ உத்தம அதிகாரியின் நிலையை அடையாமல் ஒருவர் ஆன்மீக குருவாக முடியாது. அப்ப என்னது குருவுக்கு வேண்டி இதை கொடுத்துருக்கு. ஒரு பர்சன் இஃப் ஹி ஹஸ் டு பிகம் குருனா என்னது, அவன் உத்தம அதிகாரி லெவல்ல இருக்கணும். அப்பதான் அவன் வந்து குரு ஆகிறதுக்கு ஒரு தகுதியை பெறான். கனிஷ்ட நிலையில் இருக்கும் வைஷ்ணவரும் மத்திய நிலையில் இருக்கும் வைஷ்ணவரும் அதே நிலையில் உள்ளவர்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அத்தகைய சீடர்கள் அவரது குறையுள்ள வழி நடத்துதலால் வாழ்வின் இறுதி குறிக்கோளை அடைவதில் முன்னேற முடியாது. நம்மள மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தர் இருக்கார், அவனை குருவா நினைக்கிறேன் அப்படின்னா, எங்க நானும் குயிக் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கேன், நானே முங்கின்னு இருக்கேன், நீ என்னையும் பிடிச்சு நான் மேல வரணும் முடியாது. அப்ப நமக்கு உத்தம அதிகாரி யாரு, அந்த கரையில இருக்கிறவங்க தான் நம்மளை தூக்கி விடணும். அது யாரு, நமக்கு அந்த தீக்ஷா குரு சிக்ஷா குரு எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வழிநடத்தல் படி நம்ம வந்து போகணும். சோ வாழ்வின் இல்லாட்ட நம்ம வந்து இறுதி குறிக்கோள் என்னது, பகவானை அடையிறது, அது நடக்காது. நான் உன்னை பத்திக்கிறேன் பற்றி இருக்கிறேன், நீ என்ன பற்றின்னு ரெண்டு பேரும் அதே குயிக் ஸ்டாண்ட்ல தான் இருக்கும், முன்னேற முடியாது. எனவே ஒரு சீடன் ஆன்மீக குருவாக ஒரு உத்தம அதிகாரியை ஏற்றுக்கொள்வதில் கவனமுடன் இருக்க வேண்டும். இதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கு. அதோட 5 முடிச்சுட்டோம் நம்ம. ஓகே, பெருசா இருக்கு இப்ப அது லிஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல பெரிய பர்பட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் முடிச்சுடலாம். 45